ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் பக்தி சதாச்சார் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு இதுதான் பாகவதம் நிறைய ஸ்லோகாஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது 6வது கிளாஸ நம்ம பாக்குறோம். எல்லா ஸ்துதிகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாரும் எப்படி எல்லாம் பகவான் ஸ்துதிக்கிறாங்க அந்த மாதிரிதான் நிறைய நிறைய இருக்கு அதுல. அப்போ ஒவ்வொன்னா எடுத்து நம்ம ஒரு ஃபியூ ஸ்லைட்ஸா போட்டு நான் பண்றேன். இப்ப நம்ம இஸ்கான் மங்களூர் கோயில்ல இருந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் மியூட்லயே சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. அப்புறம் கீதா மாதாஜி தான் எடுக்க போற பிரணதி. எடுக்கிற இல்லையா மாதாஜி? மாதாஜி எடுக்கிறா படிக்கிற மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே, ஓம் அஜ்ஞான திமிரானந்தஸ்ய ஞானா ஷலாகயா. கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணுங்க. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானா ஷலாகயா ஞானாஞ்சன ஷலாகயா சஷ்குர் உன்மிலிதம் ஏனே தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏனே பூதலே ஸ்வயம் ரூப கதாமயம் ததாதி ஸ்வய பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீ யுத்தபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ராதம் அவசரமே இல்ல, நிதானமா படிங்க. சககண ரகுநாதான்விதம் தாம் சாஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ணா பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச. ஹரே கிருஷ்ணா கருணா சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோசுதே. தப்த காஞ்சனா கௌராங்கி ராதே விருந்தவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்பிரியே. மாஞ்சா கல்பதருப்பெச்ச கிருபா சிந்து ஏவச்ச பதிதானாம் பாவன்யோப்பி வைஷ்ணவ்யோப்ப நமோ நம. நம பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய ஜகத் இதாய மறைக்கிறது மாதாஜி இப்போ வருது. ஜகத் இதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நம. நம மகா வதான்யாய கிருஷ்ணா கோ கிருஷ்ண பிரேம பிரதாயதே. என் போன் ஒர்க் ஆக மாட்டேங்குது மாதைக்கு. என் போன்ல கீழே உள்ளது படிச்சுட்டுமா மேல உள்ளது நமோ நமோ மகாவதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரத்விஷே நமஹ. இப்போ படிங்க, மேல இருக்கேன் படிங்க. ஒரு நிமிஷம் மாதாஜி. குருவே கௌரச்சந்திராய ராதிகாயே ததாவயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நம. முகம் கரோதி வாச்சலம் வங்கும் லங்கயதே கிரீம் யத் கிருபா நமஹம் வந்தே பரமானந்த மாதவம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபால குமாராய கோவிந்தாய நமோ நம. நம பங்கஜாய நாவாய நம பங்கஜ மாவினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜ காங்கிரியே நம. ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி இது நாமினே நமஸ்தே சரசதேவே கௌரவாணி பிரச்சாரிணே நீர்ஜ சூன்யவாதி பாசக்தே தேசதாரிணே. நாராயணம் நமஸ்கிருதே நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் ஸ்வயம் ததோ அயம் யாசம் ததோ ஜயம் உதிரேத். வதாம் ஈஸ்வர் கதஷ் கிருஷ்ணாஷ் புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனஹ அபாத்ராணி விதுனோதி சுஷ்ருத சதாம் நஷ்ட பிரஜேஷ்டு நித்யம் பகவதே சேவாய பகவதி உத்தமம் ஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டிகி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ பாஷாதி கௌர பக்த விருந்தா.
ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதே நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிருக்கேன். இப்ப பாகவதம் படிக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிருக்கேன். சோ நல்லதுதானே, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்லோகம் படிக்கிறதுல தப்பு இல்லையே. ஆனா எல்லாம் தமிழ்ல போட்டிருக்கேன். அப்ப நிதானமா படிச்சா எல்லா எழுத்தும் உங்களுக்கு தெரியும். அவசர அவசரம் படிக்கும் போது எல்லாம் ஆமா மாதாஜி, நான் வேகம் ஓடிடுறேன் மாதாஜி. அப்புறம் என்ன இருக்குனாக்கா ஒரு வாட்டி படிச்சா அழகா வரும் மாதாஜி. இப்ப இந்த இதெல்லாம் வரும் ஞானத்தை மீறாம அப்படி அது போயிட்டே இருக்கும். அப்புறம் நம்ம எங்க போனாலும் அந்த தப்பு தான் வரும். அப்ப நம்ம கரெக்டா இது படிச்சு பழகினோம்னாக்கா அந்த கரெக்ட் வாயில இருக்கும். இல்லாட்ட தப்பா நிறைய கிளாஸ்ல பாக்குறேன், தப்பாதான் ஏன்னா அது பழகிடுது. சோ தே டோன்ட் நோ கரெக்ட். சாரி, இன்டர்நெட் கனெக்ஷன் என்னோட கேட்க மாட்டேங்குதா எல்லாருக்கும்? டெய்லி இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெயலட்சுமி மாதாஜி உங்களை கேட்டுன்னு இருந்தேன், எங்க பேத்தி விடலையா இன்னும் அப்படின்னு. பேத்தி விடலதான். ஹரே கிருஷ்ணா. இல்ல என்னன்னாக்கா நான் ஒரு வாட்டி பழகிட்டோம் வச்சுக்கோ, அப்புறம் அந்த எழுத்துல கண்ணு போவாது. ஏன்னா நம்ம ஒரு ஜட்மெண்ட்ல சொல்லிட்டே இருப்போம், அதெல்லாம் தப்பாவே சொல்லுவோம். பழகிடும் இந்த மாதிரி தப்பு சொல்லுதான். எப்பவுமே கரெக்ஷன் பண்ணி நம்ம கரெக்டா படிக்கணும். ஏன்னா தமிழ்ல தானே போட்டிருக்கேன், அதனால தமிழ்ல கரெக்டா படிக்கலாம். மாதாஜி இந்த பிரணதி அனுப்புங்க மாதாஜி எனக்கு. நான் அனுப்பலையே உங்களுக்கு, நீங்க கேட்டீங்களான்னு நினைவில்லை மாதாஜி. அனுப்பல, இது எக்ஸ்ட்ரா எல்லாம் இருக்குல்ல, நான் போன வாரம் பார்த்தேன். அனுப்பிச்சிருக்கேன் மாதாஜி, ஜெயலட்சுமி மாதாஜி, நான் அனுப்பிச்சிருக்கேன் உங்களுக்கு. அச்சா இருக்கு இல்லையா, அனுப்பிச்சிருக்கீங்களா? பாருங்க. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. கொஞ்சம் ஆட் பண்ணிருக்கேன். ஏன்னா பாகவதம் படிக்கிறோம் இல்லையா, அப்ப கொஞ்சம் இன்னும் நல்லா பாகவதம்னா இன்னும் கொஞ்சம் ஹை லெவல் போயாச்சு நம்ம. அப்ப அட்லீஸ்ட் பிரணத்தியை கொஞ்சம் ஹை லெவல் ஆக்கணும் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப சத்தியவிரதத்தின் பிரார்த்தனை. ஒருத்தரோட பிரார்த்தனை பார்க்கணும். இவர் ஒரு கிங். இப்ப இவரோட என்ன ஒரு ஷார்ட்ல கொடுத்திருக்கேன் பார்க்க. இது எங்க வருது? 8வது ஸ்கந்தத்துல பிரபஞ்ச படைப்புகளை திரும்ப பெறுதல். அதுல அத்தியாயம் 24 மத்ஸ்யாவதாரம். அதுலதான் அந்த ராஜா வரார், இறைவனின் மீன் அவதாரம். அவர் மீன் அவதாரம் ஃபர்ஸ்ட் அவதாரம். நிறைய அவதாரம் எடுக்கிறார். அதுல இந்த மெயின் இம்பார்ட்டன்ட் 10 அவதாரத்துல மீன் அவதாரத்துல இந்த சத்தியவர்தன் கதை இருக்கு. இப்ப இதை நான் படிச்சு விடுறேன். This chapter describes the supreme personality of God's incarnation as a fish. மீன் அவதாரம் எடுத்துன்னு வரார் சொல்லிட்டு பகவான் மீன் அவதாரம் எடுக்கிறான்னு சொல்லிட்டு இந்த சாப்டர் இது எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கு. And it also describes the saving of Maharaja Satyavrata from an inundation. இது நிறைய பிரளயம் ரொம்ப தண்ணியில மூழ்கி, ஃப்ளட் மாத்திரம் இல்ல, ஃப்ளட்டை விட பெருசு. அவ்வளவு தண்ணி எல்லாம் முங்கி அழிஞ்சு போற லெவல்ல அந்த மாதிரி வர சமயத்துல பகவான் சத்தியவிரதா மகாராஜா சத்தியவிரதாவை காப்பாத்துறார். அதை பத்தி தான் நம்ம இந்த ஸ்டோரி இருக்கு. அப்போ அவர் எப்படி பிரார்த்தனை பண்றாரு. இது ஏன் போடுறேன்னாக்கா, சும்மா அது மாத்திரம் படிச்சோம்னா நமக்கு புரியாது யாரு சத்தியவிரதா. எனக்கு புரியாது, மெயினா எனக்கு புரியாது. அப்ப நான் அதை போட்டு நானே படிச்சுட்டு உங்களுக்கு சொல்றா போல நான் போட்டிருக்கேன். சோ இது என்ன போட்டிருக்கு? The Supreme Personality of Godhead expands himself, that is ஸ்வா அம்சா. ஸ்வா அம்சனா தான் தன்னையே விரிவடைந்து வைக்கிறார். சும்மா அவதாரம் மாத்திரம் எடுக்கிறது இல்ல, தன்னையே விரிவாக்கம் எடுக்கிறார் அப்படின்னு. So his personal expansion and vibhinnamsha, his expansion of the living entities. நிறைய வேறையும் அவர் அவதாரங்களா எடுக்கிறார். As stated in Bhagavadgita 4.8, பரித்ராணாய சாதுனாம் விநாசாயச்ச துஷ்கிருதம். அப்படின்னு என்னது? நல்லவர்களை எல்லாம் காப்பாத்தி தீயவர்களை அழிக்கிறதுக்கு தான் அவர் யுகந்தோறும் அவதாரம் எடுக்கிறாருன்னு அது போட்டிருக்கு. So the Supreme Personality of Godhead appears on this planet for the protection of the sadhus. Sadhus na devotees. All devotees, and for the destruction of miscreants. யாரெல்லாம் அநியாயம்லாம் பண்றாங்களோ, அதர்மம் பண்றாங்களோ அவங்களை அழிக்கிறதுக்கும், நல்லவங்களை காப்பாத்துறதுக்கும், டிவோட்டிஸை காப்பாத்துறதுக்கு, மிஸ்கிரியன்ஸ்னா நான் டிவோட்டி, யாரெல்லாம் கிருஷ்ண பக்தர்கள் இல்லையோ அண்ட் அக்கிரமம் பண்றாங்களோ அவங்களை எல்லாம் அழிக்கிறதுக்கு தான் அவர் மீண்டும் மீண்டும் அவதாரம் எடுக்கிறார். He especially descends to give protection to the cows. அவர் மெயினா அவதாரம் எடுத்து வரதுக்கு யாரை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு? மெயினா ஃபர்ஸ்ட் கவுஸ், பசுக்களை காப்பாற்றுறதுக்கும், பிராமணர்களை காப்பாற்றும். பிராமணன்னா குல பிராமணன் என்னைக்குமே நினைக்கப்படாது. நம்ம பகவத்கீதால வந்தாச்சு, குல பிராமணன் எல்லாம் பிராமணன் நினைக்கவே கூடாது. செயல்களால குணத்தால யாரு பிராமணனா இருக்கோன்னு அவதான் பிராமணன். அவன் கீழ் ஜாதி ஒரு காட்டுவாசியா இருக்கலாம், இதெல்லாம் தின்னுண்டு அந்த மாதிரி இருக்கலாம், அவனுக்கு வேற படிப்பறிவு இருக்காது, எல்லாம் இருக்கலாம். ஆனாலும் அவன் பிராமணன் சொல்லலாம். எப்போ அவன் பிராமணனோட குவாலிட்டிஸ் இருந்ததுன்னா அவனும் பிராமணன் தான். இல்ல வெறும் பூனல் போட்டுட்டு அதுக்கப்புறம்
அந்த நித்திய இது உண்டு, சம்ஸ்காரம் எல்லாம் உண்டு. அதெல்லாம் பண்ணாம இருந்தா அவன் வந்து பிராமணன் கிடையாது. வெறும் பூனல் போட்டா போல பிராமணன் கிடையாது. சோ இதெல்லாம் குல பிராமணன் கிடையாது. குணத்தாலையும் செய்கைனாலையும் உள்ள பிராமணனை பத்தி தான் கொடுத்திருக்காரு. சோ அவங்களை காப்பாத்துறது கவுஸ், தட் இஸ் பசுக்களை காப்பாத்துறதும், பிராமணர்களை காப்பாத்துறது, அப்புறம் டெமிகாட்ஸ் அவங்களையும் காப்பாத்துறது, அண்ட் த டிவோட்டீஸ் அண்ட் வேதிக் சிஸ்டம் ஆஃப் ரிலிஜியன். டிவோட்டி யாருல கிருஷ்ண பக்தர்களா இருப்பாங்களோ அவங்களையும் காப்பாத்துவாங்க. அண்ட் வேத இது நம்ம ரிலிஜன், இர்ரிலீஜன்றதுனா காப்பாற்ற முடியாது. ரிலீஜன், நம்ம ரிலீஜன்ல என்னெல்லாம் கொடுத்துருக்கோம் அந்த சடங்குகளை எல்லாம் கரெக்டா நம்ம பண்ணிட்டு வரோம் இல்லையா, அந்த சடங்குகளையும் காப்பாற்றுவார். Thus he appears in various forms, sometimes as fish, sometimes as boar. போர்னா என்னது, இது பன்றி தானே, இல்ல பேர், போர்னா பன்றி தான், கரெக்ட். பேர்னாக்கா இது கரடி, போர்னா பன்றி. சப்போஸ் சிலப்போ இது மீன் அவதாரம், சிலப்போ இந்த அவதாரம் என்ன பன்றி அவதாரத்துக்கு என்னது, கூர்மை இல்லை, மத்ய கூர்மை, வராக அந்த மாதிரி வரார். சம்டைம் நரசிம்ம தேவர், சம்டைம்ஸ் வாமன தேவரா வரார். அந்த மாதிரி நிறைய அவதாரம் எடுக்கிறார். பட் இன் எனி ஃபார்ம் ஆர் இன்கார்னேஷன், although he comes within the atmosphere of the material modes of nature, எங்க வரார், நம்ம இருக்கிற அந்த உலகத்துலதான் வரார், மெட்டீரியல் வேர்ல்ட்ல தான் வரார். என்னது, மெட்டீரியல் மோட்ஸ் ஆஃப் நேச்சர் இருந்தாலும் அவரை தாக்காது. He comes within the atmosphere of the material modes, but he is unaffected. நம்ம எல்லாம் அதுல மாட்டின்னு இருக்கோம். நம்ம வந்து as long as we are ஆத்மா, நம்ம வந்து அந்த முக்குணங்களை நம்மள தாக்காது. ஆனா ஒரு ஆத்மா வந்து உடலை எடுத்துன்னு வரும்போது, அது எறும்பு உடலா இருக்கட்டும், யானை உடலா இருக்கட்டும், பறவையா இருக்கட்டும், அனிமலா இருக்கட்டும், இல்ல ஹியூமன் பாடியா இருக்கும், இட் will immediately அந்த முக்குணங்களை நம்மள தாக்கும். ஆனா கடவுள் அந்த மாதிரி அவதாரம் எடுக்கும்போது அவரை ஆனா தாக்காது. ஏன்னா அவரோட சக்தி தானே அது, அவர் அதுக்கும் அப்பாற்பட்டவர். He is unaffected. This is the sign of his supreme controlling power. அதுதான் அவர் வந்து கடவுள்ங்கிறதே அது வந்து காட்டுறது. ஏன்னா அவர் அதுக்கும் மேல உள்ளவர், அவர் கண்ட்ரோல், அவர் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுவார். Although he comes within the material atmosphere, Maya cannot touch him. இந்த முக்குணங்கள் அவரை டச் பண்ணாது. Therefore no material qualities can be attributed to him in any degree. அதனால அவர் வந்து அவர் சத்துவ குணத்துல இருக்காரா, தமோ குணத்துல இருக்காரா, ரஜோ குணத்துல இருக்காரா நம்ம வந்து சொல்ல முடியாது. அதே போலதான் அந்த வர்ணாசிரமம் பிரித்து வைத்தார். ஆனா அவர் வந்து க்ஷத்ரியனா பிராமணனா அந்த மாதிரி அதுல வராது, அவர் பிரித்து வைத்தார் நமக்கு தான். சோ அதெல்லாம் அவரை வந்து அஃபெக்ட் பண்ணாரு. அதே போல அப்போ என்ன எடுத்த ஒரு நாளைக்கு, once at the end of the previous கல்பா, ஒரு கல்பம் முடிஞ்ச அப்புறம் வேற ஒரு கல்பம் ஆரம்பிக்கும். கல்பம்னா இந்த அந்த ஒரு கால்குலேஷன் உண்டு, 4th சாப்டர்ல ஒரு கால்குலேஷன் உண்டு. இவ்வளவு சத்துரியம் முடிஞ்சா வேறொரு கல்பம் வரும், அதுக்கு வேறொரு மனு வருவார், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். சோ ஒரு எண்ட் ஆஃப் ஒன் கல்பால என்ன ஆகுது, ஒரு டிமன் நேம் ஹயக்ரீவா wanted to take the Vedic knowledge away from Lord Brahma. Lord Brahma இருந்து எல்லா வேதங்களையும் பிடித்து அவர் வந்து அழிக்க பார்த்திருக்கார் at the time of annihilation. Therefore the supreme personality of Godhead took the incarnation of a fish, ஒரு மீன் அவதாரம் எடுத்து at the beginning of the period of Swayambhuva Manu. அவர் மனு வர காலத்துல, அந்த அவரோட ஸ்டார்டிங், அவர் மனுனா அது ஒரு பீரியட்ல மனுவா இருப்பார் இல்லையா, அவர் வர சமயத்துல இவர் வந்து அந்த ஸ்டார்டிங் ஆஃப் தட் மனு ஃபிஷ் இன்கார்னேஷன்ல ஒரு மெயின் அவதாரம் எடுத்து பகவான் வரார் அண்ட் சேவ் த வேதாஸ், வேதங்களை காப்பாற்றினார். அதே போல டூரிங் த ரெயின் ஆஃப் சாக்ஷுஷா மனு, வேறொரு மனு உண்டு. ஒரு பீரியட்க்கு அப்புறம் ஒரு மனு இருப்பார். இப்ப நம்மளோட என்ன மனு, வைவஸ்வதா மனு இல்ல, இன்னொரு மனு நடக்கிறது. இப்போ ரிச்சுவல்ஸ் பண்றவங்க வந்து யாரு அந்த தர்ப்பணம் எல்லாம் பண்றவங்களோ அவங்க கரெக்டா அதை சொல்லுவாங்க என்ன மனு அப்படின்னு. எல்லாம் வரும் அதுல, எல்லாம் என்னெல்லாம் எங்க ஜம்பு துவீபத்துல எங்க இருக்கோம், நம்ம இந்தியால எந்த இடத்துல இருக்கோமோ அது ஃபுல்லா அந்த வந்து தர்ப்பணத்துல அவங்க சொல்லிட்டே வருவாங்க. அப்போ இது வந்து அப்போ ஒரு காலத்துல சக்ஷுஷா மனு, there was a king named சத்யவிரதா. சக்ஷுஷா மனு காலத்துல ஒரு கிங் இருந்தார், அவர் ராஜா இருந்தார், அவர் பேரு சத்யவிரதா, who was a great pious ruler. அந்த காலத்துல எல்லாம் வந்து ராஜாமார்கள்னா as good as God தான், டெமிகாட், காட்னா டெமிகாட்ஸ். அதனாலதான் பகவான் சொல்றா இல்லையா இந்த 10வது 11வது சாப்டர்ல, நான் வந்து அரசனாவும் இருப்பேன், ஒரு மரமா இருப்பேன், ஒரு காலமா இருப்பேன், அப்படி ஒரு இது சொல்லும் போது அவர் வந்து ராஜாவாவும் இருப்பேன் அப்படிங்கிறார். ஏன்னா அவ்வளவு குவாலிட்டிஸ் இருக்கும் அந்த ராஜாவா இருக்கிறவங்களுக்கு, அவ்வளவு டிவைன் குவாலிட்டிஸ் இருக்கும். He was a great pious leader, ruler. யாரு, சத்யவிரதா மன்னன். டு சேவ் ஹிம், அவரை வந்து ஏன்னா ஒரு மனுவோட காலம் முடிஞ்சா பிரளயம் வரும். அப்ப இந்த பிரளயம் வரும்போது நல்லவர்கள் அழிந்து விட மாட்டான், நல்லவர்கள் இந்த சேஜஸ் முனிவர்கள் இவாளெல்லாம் காப்பாற்றுவார் பகவான். அவளெல்லாம் வச்சு திரும்பி நெக்ஸ்ட் கிரியேஷன் வரும்போது அவங்கள வச்சே படைப்பு வந்து ஆரம்பிக்கும். So to save him, to save Satyavrata, Bhagavan என்ன பண்றார், Lord appeared as a fish incarnation for the second time. ஒரு வாட்டி வந்தார் ஃபிஷ் அவதாரம் எடுத்து வேதத்தை காப்பாத்தினார். அப்புறம் திரும்பி 2ஆம் டைம் வந்து அவர் வந்து செகண்ட் டைம் ஃபிஷ் இது மீன் அவதாரம் எடுத்துட்டு கிங் சத்யவர்தா later became the son of sun god
known as Shraddha Deva. அப்ப அடுத்த இதுல என்னவா ஒரு நிமிஷம். To save him, the Lord appeared as a fish incarnation for the second time. King Satyavrata later became, அதுக்கப்புறம் அவர் அடுத்த ஜென்மம் எடுக்கும்போது என்னவா இருந்தார்? He became Shraddha Deva. Shraddha Deva. யாரு? Sun God. Son of the Sun God, and he was known as Shraddha Deva. சூரிய பகவானோட பிள்ளையா Shraddha Deva அவர் வந்து அவர் பிறந்தார். He was established as Manu by the Supreme Personality. அவரை வந்து மனு ஆக்கிட்டார் பகவான். So to மனு வந்து ரொம்ப ஃபேமஸா ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறவங்க அவங்க எல்லாம் வந்து அடுத்த மனு. He will be like a ruler. மனுனே அந்த இதுல வந்து முதல் தந்தை ஒரு மனித உருவம் அவர்கிட்ட அப்புறம் எல்லாம் பிறக்கிறார். To receive the favor of Supreme Personality of Godhead, King Satyavrata engaged in austerity of subsisting only by drinking water. பகவானுக்கு தொண்டு புரியறதுக்கு அவர் என்ன பண்ணியிருந்தார்? ரொம்ப ஆச்சாரம் இதுமா அந்த இது மெடிடேஷன் எல்லாம் பண்ணும்போது he was drinking only water. இன்னைக்கு வந்து மாதாஜி வாட்டர்ல சர்வை பண்ற போல, ஏகாதசியில மாதாஜி ஜெயஸ்ரீ மாதாஜி வெறும் தண்ணி குடிக்கிற போல அவர் வந்து தண்ணியே குடிச்சு பகவானுக்கு அப்படி சேவை பண்ணிட்டு இருந்தார். So once while performing this austerity on the bank of the கிருத்தமாலா ரிவருக்கு பக்கத்துல அவர் வந்து அந்த ஜபம் தபம் எல்லாம் பண்ணிட்டு தண்ணீர் தானே அவர் உட்கொள்றாரு. அந்த மாதிரி ஆஃபரிங் oblation of water with the palm of his hand, கையில தண்ணி எடுத்து இப்படி எல்லாம் பண்றாங்க, அர்க்கியம் எல்லாம் பண்ணும்போது he found a small fish. அப்படி கையில எடுத்து போனா கையில ஒரு சின்ன ஃபிஷ் கிடைச்சது. The fish appealed to the king for protection. என்ன வந்து காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது மீன் சொல்லித்தான். So asking the king to keep him in a safe place. என்ன வந்து காப்பாத்த ஒரு நல்ல ஒரு கேர்ஃபுல்லா ஒரு இடத்துல என்ன சேஃபா வை அப்படின்னு. Although the king did not know that the small fish was the Supreme Personality of God himself. அது கிங்கு தெரியாது. பகவான் தான் வந்து மீனோட அவதாரத்துல வந்திருக்கேன். என்ன குட்டி மீனா தான் இருக்காது. எப்படி பகவான் எப்படி அவருக்கு தெரியாது. சரி அது என்னவோ கேட்கறதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு? As the king gave shelter to the fish and kept him in a water jug தண்ணி போடுற ஜக்குல போட்டு வீட்டுல வந்து அதுல போட்டு வைக்கிறார். The fish, being the Supreme Personality of Godhead, wanted to show his potency to King Satyavrata. அவர் கடவுள், ஆனா அதை வந்து தெரிவிக்கணுமே. கிங் சத்யவரதாக்கு அது தெரிவிக்கணும், நான் வந்து கடவுள் தான் வந்திருக்கேன். அப்ப என்ன பண்றாரு? நல்லா உடம்ப வீழ்த்து விடுறார். And thus he immediately expanded his body in such a way that he could no longer be kept in the jug of water. அந்த ஜக்குக்குள்ள வந்து மீன் பெருசா வளர்ந்து விட்டு அந்த தண்ணி போற மாட்டேங்குது. So the king என்ன பண்ணார்? Then put the fish in a big well. நிறைய பெரிய கிணத்துல எடுத்து போட்டார். But the well was also too small. அந்த வெள்ளையும் என்னது கிணத்துலயும் அது ஒரே எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சு. அந்த மீன் எக்ஸ்பேண்ட் ஆனது பகவான் தானே. அப்ப அது எக்ஸ்பேண்ட் ஆயிட்டு என்னது அந்த கிணறும் போறாம வந்தது. Then the king put the fish in a lake. லேக்கு என்ன சொல்லுவா? குளம் தானே கரெக்ட். குளம், குட்டை, whatever. அந்த இடத்துல போட்டார். பட் த லேக் வாஸ் ஆல்சோ அன்சூட்டபிள். அதுவும் வந்து போறாம வந்துட்டான். அவ்வளோ எக்ஸ்பேண்ட் ஆயிட்டே போறாரு. ஃபைனலி த கிங் புட் த ஃபிஷ் இன் த சீ. கடல்லையே போட்டுட்டார் வைத்து விட்டார். அப்படி பட் ஈவன் த சீ குட் நாட் அகாமடேட் யூ. அதை விட இன்னும் பெரிய உருவம் எடுத்து விட்டார் பகவான். வந்து அந்த மீன அவதாரத்தை மீன உருவத்தை இன்னும் பெருசாக்கி அந்த கடல் முழுக்க அந்த மீன். அப்போ அது வந்து இது தண்ணி போற மாட்டேங்குது. Thus the king understood. அப்பதான் அவருக்கு புரிஞ்சிருக்கு that the fish was no one else but the Supreme Personality of Godhead. இது யாரும் சாதாரண மீன் கிடையாது. இது வந்து கடவுளே மீனோட அவதாரம் நினைத்தார். So he requested the Lord to describe his incarnation as a fish. நீ சொல்லுங்க, ஏன் இந்த அவதாரம் எடுத்து வந்திருக்கீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? ஏன் என்ன மீன்ஸ் வாட் யூ எக்ஸ்பெக்ட் ஃப்ரம் மீ? என்ன பண்ணணும்னா அப்படின்ட்டு. Personality of Godhead being pleased with the king. ஏன்னா ஒரு வாட்டி அவரை காப்பாத்துறாரு மீன்ஸ் அந்த பகவானை நம்ம காப்பாற்ற முடியாது. பட் அவர் வந்து அகாமடேட் பண்றதுக்கு பெருசா எடுத்தா அப்ப வேற இடத்துல போட்டு, இன்னும் பெருசா எடுத்தா வேற இடத்துல போட்டு, நமக்கு என்ன வந்ததுன்னு அந்த மாதிரி இல்லாம அவர் கேர் எடுத்துட்டார் இல்லையா? சோ வந்து பகவான் சந்தோஷப்பட்டு என்ன சொல்றாரு? Informed him that within a week there would be an inundation throughout the universe. யூனிவர்ஸ்ல பெரிய பிரளயம் வந்து எல்லாம் மூங்கி போறது. within a week, ஒரு வாரத்துக்குள்ள இந்த மாதிரி நடக்க போகுது எல்லாம் முதல்ல இன்ஃபார்ம் பண்ணி வைக்கிறார். And that the fish incarnation would protect the king. நான் வந்து ஒரு அவதாரம், மீன் அவதாரம் எடுத்துன்னு வந்திருக்கேன், நான் வந்து காப்பாற்றுவேன், உங்களை வந்து காப்பாற்றுவேன். along with the rishis, நிறைய முனிவர்கள் இருக்காங்க. herbs, நிறைய herbsனா என்னது? மூலிகைகள், சீட்ஸ், விதைகள், அண்ட் அதர் லிவிங் என்டிட்டிஸ் எல்லாம் நல்ல புண்ணிய ஆத்மாக்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்களே, அவங்களெல்லாம் காப்பாத்தி அவங்களெல்லாம் வைத்துதான் அடுத்த சிருஷ்டி ஆரம்பிக்கணும். சோ எல்லாத்தையும் வந்து அழிச்சிட மாட்டார். அது எல்லாத்தையும் ஒரு போட்
ஒரு போட்ல வச்சு நான் வந்து உங்களை எல்லாம் காப்பாத்த போறேன் அப்படின்னு. which should be attached to the fish on. என்னோட வந்து ஒரு கொம்பு இருக்கு ஃபிஷ், அந்த அவர் அந்த மீன் அவதார இடத்துல மூக்குல அப்படி ஒரு கொம்பு இருக்கும், அதுல வந்து அந்த இதை கட்டிடுங்க, அந்த போட்டை கட்டிடுங்க. அப்போ எவ்வளவு பிரளயம் எவ்வளவு தண்ணி வந்தாலும் நீங்க முங்கி போக மாட்டீங்க. என்னோட அந்த கொம்புல வந்து நான் அதை கட்டி விட்டீங்கன்னாக்கா நான் அந்த அந்த கப்பல் தான் படகா, என்ன சொல்வா, போட்னா போட்னா இதுதான் படகு. அந்த படகை நீங்க கட்டிட்டீங்கன்னாக்கா நீங்க வந்து அந்த பிரளயத்துல வந்து முங்கி போக மாட்டீங்க, உங்களை எல்லாம் நான் வந்து காப்பாத்துவேன் அப்படிங்கிற. ஆஃப்டர் சேயிங் திஸ் the Lord disappeared. வந்து மறைஞ்சு போயிட்டார். கிங் சத்யவர்த்தா offered respectful obeisances, நமஸ்காரம் தெரிவித்து to the supreme lord and continued to meditate upon him. பகவானை நினைத்து மெடிடேட் பண்ண ஆரம்பிச்சிட. in due course of time annihilation took place. கரெக்டா ஒரு வாரம் போது என்னது, அந்த டைம் வரும்போது எல்லா பிரளயம் வந்து எல்லாம் அழியறது. and the king saw a boat coming near. பகவான் சொன்னா போல அங்க இருந்து ஒரு போட் வருது. After getting aboard with learned brahmanas and saintly persons, he offered prayers to worship the supreme personality. அப்ப அதுல as usual கட்டி அதெல்லாம் இதுல எக்ஸ்பிளைன் பண்ணேன். கட்டி எல்லாரும் காப்பாத்தி அப்புறம் எல்லாரும் வந்து அந்த நமஸ்காரம் பண்றாங்க பகவான். ஏன்னா அவர் சொன்னா போலயே போட் வந்தாச்சு, அதுல பிராமணர்கள் கவு எல்லாரும் இருக்கு, ரிஷிகள் எல்லாரும் அங்க இருக்காங்க, அவங்களை எல்லாம் சேவ் பண்ணியாச்சு. எல்லாரும் வந்து பகவானுக்கு வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபிசன்சஸ் வர்ஷிப் பண்றாங்க. The supreme lord is situated in everyone's heart as Paramatma. அது தெரியும் நமக்கு, பகவான் வந்து எல்லாருடைய ஹிருதயத்திலும் பரமாத்மா ரூபத்துல இருக்கார். And thus he taught Maharaja Satyavrata and the saintly person about Vedic knowledge from the core of his heart. அவர் வந்து இப்ப யாரெல்லாம் காப்பாற்றப்பட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் இது வேதத்தெல்லாம் அவர் வந்து சொல்லி கொடுத்தார். கிங் சத்யவர்த்தா took his next birth. அடுத்தது வைவஸ்வதம். அந்த கிங் சத்யவர்த்தாவோட அடுத்த வேற ஒரு ஜென்மம் நடக்கும்போது அவர் என்னவா வந்தார், ஐ திங்க் இப்போ வைவஸ்வத மனு தான் நடக்கிறோம், ஐ எம் நாட் வெரி ஷூர். So next birth as வைவஸ்வத மனு. வைவஸ்வத மனுவா அவர் வந்து பிறந்தார். who is mentioned in Bhagavadgita. விவஸ்வான் மனவே பிராக, அந்த மாதிரி இந்த 4th chapterல first ஸ்லோகா வரும். The sun god spoke the science of Bhagavadgita to the sun Manu. அந்த மனு பேர் தான் வந்து வைவஸ்வதா மனு. மனிதனின் முதல் இது உடல் என்னது, மனித உடல் உள்ள அந்த ஒரு உருவம் உடவர். அவர்கிட்ட இருந்தா எல்லா மனிதர்கள் எல்லாம் பெரும்பாலும் தான் மனுன்னு வந்திருக்கு. His name is வைவஸ்வதா மனு. Because of being son of Vivaswan, the Manu is known as வைவஸ்வதா மனு. அவர் விவஸ்வான் யாரு, சன் காட். அந்த சன் காடோட பிள்ளை தான் விவஸ்வான் மனு. அதனாலதான் நமக்கு வந்து இப்ப மனிதர்கள்னு பேரு. இப்போ ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல போகலாம். இதுதான் வந்து ஒரு ப்ரிஃபேஸ் கொடுத்தாச்சு. இத பத்தி தான் நம்ம வந்து இப்ப அவர் என்னெல்லாம் பிரேயர் பண்ண போறாருன்னு பார்க்க போறோம். மாதாஜி லேக்னா ஏரி மாதாஜி, குளம் இல்ல. என்ன மாதாஜி? லேக்னா ஏரி மாதாஜி, குளம் இல்ல. ஏரி என்னெல்லாமோ பேருக்கு மாதாஜி ஒண்ணுமே தெரியாது. ஏரி, குளம், குட்டை இதெல்லாம் எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணணும் தெரியாது. இல்ல இங்கிலீஷும் பெரிய எனக்கு அவ்வளவுலாம் தெரியாதுனாலும் கொஞ்சம் தெரியும். பாண்டு தெரியும், லேக் அதோட பெருசு, அதோட பெருசு ரிவர், அதோட பெருசு சி, அந்த மாதிரிதான் கொஞ்சம் தான் தெரியும். அதுல இன்னும் நல்லா நுணுக்கம் தான் தெரியாது. இல்ல படிக்கிற காலத்தை படிச்சு இல்ல விட்டாச்சு. இப்ப நீங்க சொன்னது ஏரி. ஓகே, இப்ப யாராவது ஜாயின் பண்ணிருக்காங்களா? ஜெயந்தி மாதாஜி. ஓ, ஜெயந்தி மாதாஜி வந்துட்டீங்களா? ஓகே. அண்ட் வேற யாரும் ஜாயின் பண்ணி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, இப்ப நம்ம வந்து ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல எடுக்கலாம். ருக்மணி மாதாஜி மியூட் பண்ணிடுவோம், அப்பதான் எனக்கு அந்த இது தெரியும், ஸ்பெல்லிங்ஸ் கரெக்டா இருக்கும். எஸ், ஜெயலட்சுமி மாதாஜி ஃபர்ஸ்ட் இருக்காங்க. ஜெயலட்சுமி மாதாஜி நீங்களே படிங்க. உங்களுக்கு எல்லாம் கிளாஸ் இருக்கா இன்னைக்கு? லெவல் 3 கிளாஸ் எல்லாம் இருக்கா யாருக்காவது? நாளைக்கு தான் மாதாஜி, டியூஸ்டே தான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் டிராவலிங்ல இருக்கேன், நான் சைலன்ட்ல இருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி யார் மாதாஜி கூப்பிடுறா? சேத்துலட்சுமி மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. படிக்கலாமா? நானு அது நான் உங்களை நான் ஒரு ஆர்டர்ல வச்சிருக்கேன், அப்புறம் நீங்க படிங்க. இப்ப மியூட்ல நான் கூப்பிடுறேன் உங்களை. ஓகே, ஃபர்ஸ்ட் யார்? ஜெயலட்சுமி மாதாஜி இல்லைன்னா அருட் செல்வம் பிரபுஜி படிங்க. ஜெயலட்சுமி மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. வாச அநாதி அவித்யோ பகதாத்ம சம்விதஸ் தன்முல சம்சார பரிஷ்துராஹ யத்ருச்சயோ பஸ்ருதா யம் ஆப்னுயர் விமுக்திதோ நஹ பரமோ குருர் பவான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. तो ராஜா உவாச்ச அப்படின்னா என்னது? ராஜா உவாச்சனா சொல்லுங்க. ராஜா என்ன சொல்றாங்க? பபிதா பத்தி மியூட் பண்ணிட்டேன்.
The king said, by the grace of Lord, those who have lost their self-knowledge since time immemorial, and who, because of this ignorance, are involved in material conditioned life full of miseries, obtain the chance to meet the Lord's devotee. I accept that Supreme Personality of Godhead as a supreme spiritual master. The king வந்து யாரு? என்ன பேரு மறந்து போயிட்டேனே, சத்யவிரதா கிங் வந்து சொல்றார், பகவானோட கிருபையில வந்து யாரு those who have lost their self knowledge, யாரெல்லாம் வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல தன்னோட சொந்த நாலேஜ் எல்லாம் இழந்து மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்ல அந்த மாதிரி இன்வால்வ்டா இருந்தாங்களோ, சின்ஸ் டைம் இம்மெமோரியல், இவ்வளோ காலமா, இன்னைக்கு நேத்துக்கு இல்லை, இவ்வளோ காலமா அந்த மாதிரி இருக்காங்களோ, அண்ட் ஹூ பிகாஸ் ஆஃப் திஸ் இக்னோரன்ஸ், அறியாத்தனத்தினால ஆர் இன்வால்வ் இன் மெட்டீரியல் கண்டிஷன் லைஃப் ஃபுல் ஆஃப் மிசரிஸ், obtain the chance, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சான்ஸ் கிடைத்தது, பகவானோட டிவோட்டியை பார்க்கறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைத்தது. பகவான் டிவோட்டினா என்னது? பகவான் ஆக்சுவலி ஃபிஷ் தான், ஃபிஷ் பகவான் தான், இருந்தாலும் பகவான் டிவோட்டியை பார்க்கறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைத்தது, அவளா நம்மளை காப்பாத்திட்டார் அப்படின்னு. சோ அந்த மாதிரி கடவுளுக்கு நான் வந்து என் வணக்கத்தை செலுத்துகிறேன். இந்த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இந்த வணக்கத்தை. எஸ், அடுத்தது யாரு? பபிதா மாதாஜி டிராவலிங். தீபா செல்வா மாதாஜி படிங்க. ஓகே மாதாஜி. ஜனோ அபுதோ அபம் நிஜ கர்ம மாதாஜி கரெக்டா படிங்க. அயம் நிஜ கர்ம பந்தனக சுகேச்சாய கர்ம சமி அதே அசுகம் யத் சேவயாதாம் விதுனோதி அஷம் மதிம் கிருதம் ச விந்த்யாத் துருதம் ச நோ குருக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குருஹு சொல்லணும், ரூல எண்டாச்சுன்னா ஹூன்னு சொல்லணும். இங்க பந்தன்னா நான் இருந்ததுன்னா நக. ஓகே மேம். அப்படியே எண்ட் பண்ணணும். நீங்க இப்ப கொஞ்ச நாளா அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டேன். ஓகே கொஞ்சம் நல்லாவே படிச்சீங்க. மெதுவா படிச்சா போறோம். திருத்தியம் அப்படி படிச்சா கூட வந்துடும், தமிழ் தானே. ஆனா நம்ம மீனிங் புரியாது, அதனால மீனிங் இப்ப நான் சொல்றேன். இன் ஹோப்ஸ் ஆஃப் பிகமிங் ஹாப்பி இன் திஸ் மெட்டீரியல் வேர்ல்ட், த ஃபூலிஷ் கண்டிஷன்ட் சோல் பெர்ஃபார்ம்ஸ் கிரியேட்டிவ் ஆக்டிவிட்டிஸ். அப்படின்னா என்னது? நம்மள மாதிரி முட்டாள்கள் என்ன பண்றோம்? ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கு கிரியேட்டிவ் ஆக்டிவிட்டிஸ். நான் எதை பண்ணினா எனக்கு ஆனந்தம் கிடைக்கும், நான் இதை பண்ணினா எனக்கு என்ன கிடைக்கும், நான் இதை பண்ணினா என்ன கிடைக்கும். பகவானுக்கே பூஜை பனஸ்கரம்லாம் பண்ணினாலும் எப்படி, எனக்கு என்ன கிடைக்கும்? இன்னைக்குதான் ஏகாதசி விரதம், இன்னைக்கு நான் இவ்வளவு விரதம் பண்ணுவேன், நான் வந்து என்ன இவ்வளவு இல்ல என்னது, நான் விரதம் இருப்பேன், நான் வந்து இவ்வளவு ஜப்பம் பண்ணுவேன், ஏன்னா அதனால எனக்கு ஏதோ பயன் கிடைக்கும். அந்த மாதிரி எண்ணத்துல இருக்காங்க முட்டாள்கள், அந்த மாதிரி இருக்காங்க. அண்ட் that the result only is suffering. அவங்க வந்து என்னது, அதுல வந்து இந்த உலகமே அதுதானே அசாஸ்வதம், துக்காலயம் அசாஸ்வதம் தான் பகவத்கீதா கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி உலகத்தை நமக்கு சந்தோஷம் எல்லாம் கிடைக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஆனா அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க? பகவானுக்கு இவ்வளவு தொண்டு புரிந்து இந்த கண்டிஷன் சொல்ல என்ன பண்றது, இந்த உலகத்துல இருந்து நான் இதெல்லாம் பண்றேன், எனக்கு சந்தோஷம் வரணும், சந்தோஷம் வரணும்னு அந்த எதிர்பார்ப்பில் எல்லா வேலைகளும் செய்யறாங்க. பட் பை ரெண்டரிங் சர்வீஸ் டு த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், one becomes free from such false desires for happiness. ஆனா அதே தொண்டு பகவானுக்கு செய்யும் போது, பகவானுக்குனாக்கா இவ வந்து பூஜையெல்லாம் பண்ணாலும் எப்படி, எனக்கு இன்னும் நல்லது வரணுமே, அதுக்கு வேண்ட பூஜை பண்ணுவாங்க. எனக்கு நல்லது வரணும், அதுக்குன்னு கோயில், எனக்கு நல்லது வரணும், அது வேற யாகம் யஜ்யம் எல்லாம் பண்ணுவாங்க. அதை தவிர்த்து பகவானோட சந்தோஷத்துக்கு, பகவானோட திருப்திப்படுத்துறதுக்கு நம்ம பண்ணினோம்னா என்ன ஆகும்? இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல உள்ள ஆசைகள்லாம் விட்டே போயிடும், நம்மளை விட்டு போயிடும். அண்ட் நம்ம வந்து the false desire for happiness, ஒரு மாதிரி ஒரு desire for happiness in the world is something fool தான். நம்ம ஏன்னா இந்த உலகத்துல நமக்கு சந்தோஷமே வராது. அந்த ஃபால்ஸ் ஒரு இமேஜினேஷன் இருக்கே, மாயா, அதுல இருந்தே விடுபட்டு விடுவோம். எப்போ பகவானை ஸ்துதித்து நம்ம பண்ணினோம்னா. மே மை சுப்ரீம் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கட் த நாட்ஸ் ஆஃப் ஃபால்ஸ் டிசைர் ஃப்ரம் த கோர் ஆஃப் மை ஹார்ட். அந்த மாதிரி ஒரு ஆர்வம் இருக்கா? அதெல்லாம் என்னோட ஹிருதயத்துல இருந்து அதை கட் பண்ணிட்டோம். எனக்கு அந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல உள்ள ஆசையே வராம இருக்கிறதுக்கு அந்த பந்தத்தை கட் பண்ணிட்டோம் அந்த பகவான் அப்படின்னு வேண்டிக்கிறேன். ஜெயலட்சுமி மாதாஜி வந்துட்டீங்களா? படிங்கோ. கிருஷ்ண மாதாஜி. படிங்க. யத் சேவயாக்தே திவ ருத்ர ரோதனம் உமான் விஹக்யான் வலம் ஆத்மனஸ்தமக வஜேத வர்ணம் நிஜம் ஏஷ சோக்யயோ பூயாத்த ஈஷ பரமோ குரோர் குருகோ. ஜட சிக்கலில் இருந்து விடுபட விரும்பும் ஒருவன் பரமபுருஷரின் தொண்டை மேற்கொண்டு பாவ புண்ணிய செயல்களுடன் சம்பந்தப்பட்டுள்ள அறியாமை என்னும் கலங்கத்தை கைவிட வேண்டும். இவ்வாறாக தங்கம் அல்லது வெள்ளி கட்டி நெருப்பால் பதனிடப்படும் போது அதிலுள்ள அழுக்குகள் அனைத்தும் உதிர்ந்து அது தூய்மை அடைவதை போலவே ஒருவன் தனது
அதியான சொரூபத்தை திரும்ப பெறுகிறான். பரமபுருஷ பகவான் மற்றெல்லா ஆன்மீக குருமார்களுக்கும் மூல குருவாக இருப்பதால் முடிவற்றவரான அந்த பகவான் நமது ஆன்மீக குரு ஆவாராக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ so much. So இதுல என்ன போட்டிருக்கு? One who wants to be free from material entanglements. இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் அப்படின்னா இந்த பௌதிக உலகத்துல உள்ள ஆசையெல்லாம் விடுபடணும்னாக்கா என்ன பண்ணணும்? should take to the service of the supreme personality of Godhead. அப்போ பகவானுக்கு சேவை புரியணும். எப்படி சேவை புரியலாம்? ஜபம் பண்ணலாம். இந்த மாதிரி ஏகாதசி விரதம், ஏகாதசி அன்னைக்கெல்லாம் விரதம் இருக்கலாம். எவ்ரி 15 நாள்ல வரும் ஏகாதசி. அப்பெல்லாம் விரதம் இருக்கலாம். முடியறவா இந்த மருந்தெல்லாம் சாப்பிடவா முடியாது, ரொம்ப வயதானவர்களுக்கு முடியாது, இல்ல கண்டிப்பா எல்லாம் கிடையாது. பட் இது ஏதாவது ஒண்ணு பண்ணலாம். சேவை புரியணும்னாக்க இதுதான் ஜபம் பண்ணலாம். அப்புறம் நிறைய கிளாஸஸ் நடக்கிறது. எல்லா கிளாஸ் இப்ப நம்ம ISKCON மங்களூர்லயே பார்த்தா இப்பதான் அந்த மாதாஜி சொன்ன போல, சேத்துலட்சுமி மாதாஜி சொன்ன போல ஒரு கிளாஸ் அட்டென்ட் பண்ணிட்டு வராங்க. சோ இந்த மாதிரி நிறைய கிளாஸஸும் நடக்குது. ஒன்னும் பேமெண்ட் கிடையாது, ஃபீஸ் கிடையாது, ஒன்னும் கிடையாது. நம்ம போயிட்டு இதெல்லாம் அட்டென்ட் பண்ணலாம். பஜன் கிளாஸஸ் இருக்கும், ஸ்லோகா கிளாஸஸ் இருக்கு, இதெல்லாம் அட்டென்ட் பண்ணலாம். ஒரு கிளாஸ் போயிட்டு ஸ்லோகா எல்லாம் படிக்கிறாங்க மாதாஜி, ஜெயலட்சுமி மாதாஜி, ஜெயஸ்ரீ மாதாஜி, அந்த மாதிரி நம்ம போய் பண்ணலாம். இதெல்லாமே சேவை தான். we are not expecting anything in return. நம்ம இதெல்லாம் பண்றது பகவானை திருப்திப்படுத்துறது, எனக்கு வேண்டி ஒண்ணும் கிடையாது, எல்லாம் பகவானை திருப்தி. அந்த மாதிரி எண்ணத்துல பண்ணலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு ஏகாதசியில இது இருக்கேன், இது போயிட்டு இருக்கு. நான் அது ஒரு பேட் ஃபீலிங்கோட தான் இங்க உட்காந்து, ஐயோ இங்க 4:30 மணிக்கு குழந்தைகளோட இருக்கு. எப்பவும் சாட்டர்டே சண்டே மண்டே வந்து இது ஒரு ப்ராப்ளம். ஐ கேனாட் அட்டெண்ட் தட். இல்லாட்டா நான் குழந்தைகளோட அட்டென்ட் பண்ணுவேன். காலையில 10 மணியோ அடல்ட்ஸோட இருக்கும் பகவத்கீதா, அதை அட்டென்ட் பண்ணலாம். திரும்பி இப்ப 7 மணிக்கு நம்ம கிளாஸ் முடிஞ்சாச்சுன்னா 7 மணிக்கு யூத்தோட இருக்கும். அவங்க படிக்கிறாங்க, நம்ம கூட அந்த புக்கை வச்சுன்னு படிக்கலாமே. இல்லாட்டா காதாலியாவது கேட்கலாம். நம்ம வேலை பண்ணிட்டு காதால கேட்கலாம். இல்ல வேலை இல்ல சும்மாதான் உட்காந்துருக்கேன்னா பகவத்கீதான படிக்கணும், ஓகே ஜப்பா பண்ணலாம். அது காதுல விழுந்துட்டோம், ஜப்பா பண்ணலாம், அதெல்லாம் பண்ணணும். சோ நம்ம ஜபாவும் ஆகும், ஜபம் பண்றதும் ஆகும். இந்த மாதிரி இதுல இந்த மாதிரி விஷயத்துல இன்வால்வ்டா இருக்கணும். எப்போ இந்த மாதிரி இருந்தோம்னா என்ன ஆகும்? மெட்டீரியல் இந்த ஜட பொருள்ல எல்லாம் நமக்கு வந்து ஆசைகள் மெதுவா போயிடும். இப்ப நீங்களாம் இங்க உட்காந்து எத்தனை சீரியல் நீங்களாம் மிஸ் பண்றது, ஆனா அதுல ஆசையே இல்லையா? அதனால நீங்க வந்து உட்கார்ந்து இல்லையா? சோ அப்படி ஆயிடும், நம்ம மனசு எப்படி ஆயிடும்? இந்த ஜட புலன்கள் எல்லாம் இந்த ஆசைகள் எல்லாம் விட்டு போயிடும். So one who wants to be free from material entanglement should take to the service of Supreme Personality of Godhead and give up the contamination of ignorance. அறியாத்தனத்துல இருந்து விடுபடணும். என்னது அறியாத்தனம்? இப்பதான் பகவத்கீதா படிச்சு எல்லாருக்கும் அத்துப்படி ஆயிடுச்சு. இல்ல இன்னும் வரல அப்படின்னா திரும்பி ஜாயின் பண்ணுங்க. திரும்பி ஜூன் வந்து 3ஆம் தேதி 5ஆம் தேதி ஆரம்பிக்கிறாங்க. திரும்பி லெவல் 1 பண்ணிட்டே இருக்கலாம். எவ்வளவு பண்றோமோ இன்னும் ஃப்ரெஷ் ஆயிட்டே இருக்கும். சோ என்னது? கண்டாமினேஷன் ஆஃப் இக்னோரன்ஸ். அறியாமையில இருந்து விடுபடலாம். இன்வால்விங் பயஸ் அண்ட் impayous ஆக்டிவிட்டிஸ். அறியாமையில என்ன இருக்கு? நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். அதுல இருந்து விடுபட்டு நம்ம வந்து தூய பக்தி தொண்டு செய்யலாம். thus one regains his original identity. நம்மளோட ஒரிஜினல் ஐடென்டிட்டி என்னது? நம்ம எல்லாம் பகவானோட உலகத்துல தான் வந்திருக்கோம். we are all part and parcel of the Lord. பகவான் சொல்லியிருக்காரு அப்படின்னா இது நம்ம எல்லாம் பகவானோட ஒரு அம்சமா. பகவான் எவ்வளவு தூய இது அவர்கிட்ட எல்லாம் இருக்கு. 6 ஒப்புலன்ஸ் இருக்கு. அந்த 6 ஒப்புலன்ஸ் நம்மகிட்டயும் இருக்கும். அவருக்கு நல்ல பலசாலினா நம்மகிட்டயும் பலம் இருக்கும். அவர் நல்ல ஃபேமஸ்னா நம்மகிட்டயும் ஒரு அந்த இது ஃபேமஸ் அதுல கொஞ்சம் இருக்கும். அவர் நல்ல அழகானவர்னா அந்த அழகு நம்மகிட்டயும் இருக்கும். அவர்கிட்ட நிறைய செல்வம் இருக்குன்னா நம்மகிட்டயும் அந்த செல்வம் இருக்கும். சோ அந்த மாதிரி இருக்கு. ஆனா துளியோண்டு இருக்கும். ஒருத்தருக்கும் அந்த துளியா இருக்கும் அவங்கள்ட்ட. சோ நம்ம அந்த மாதிரி நம்ம வந்து இதை பகவானோட இதுல இன்வால்வ் ஆகும்போது நமக்கு அதெல்லாம் நினைவு வரும். ஓ நான் வந்து தூய பக்தன், எனக்கும் பகவானுக்கு வந்து ஒரு கனெக்ஷன் இருக்கு, எனக்கும் வந்து அவரோட எல்லா ஆப்புலன்ஸ் இருக்குன்னு நினைவு வரும். he will remember, he will regain his original identity just as a block of gold and silver sheds all dirt and becomes purified when treated with fire. இந்த கோல்டு சில்வர்லாம் என்ன பண்றாங்க? ஃபயர்ல போட்டுதான் இதெல்லாம் அப்படி இது பண்றாங்க. என்னது? ஒரு உருவம் கொண்டு வரதுக்கு ஒரு மோதிரமோ பேங்கிளோ என்ன பண்றாங்களோ அந்த ஃபயர்ல போட்டுதான் பண்ணி அதை பக்குவப்படுத்துறாங்க இல்லையா? அப்ப அதுல என்ன ஆயிடுது? என்னெல்லாம் அழுக்கு இருக்கோ அதெல்லாம் விட்டு போறாப்புல நம்ம இந்த என்னெல்லாம் அழுக்கு தொற்றின்னு இருக்கோ அதெல்லாம் போய் நம்ம வந்து விழிடுவோம். நம்ம வந்து என்ன ஒரிஜினாலிட்டியோ அது வந்து நமக்கு வந்து தெரிய வரும். அண்ட் ஜஸ்ட் லைக் கோல்ட் அண்ட் சில்வர் எப்படி ஃபயர்ல ட்ரீட் பண்றாப்புல நம்மளும் அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்? டர்ட் என்னெல்லாம் அழுக்கு இருக்கோ, அழுக்குன்னா இந்த மாதிரி தெரியாத நம்மளா இருக்கா இக்னோரன்ஸ், அதெல்லாம் விட்டு போயிடும். மே தட் inexhaustible supreme personality of Godhead become our spiritual master. inexhaustible அப்படின்னு அளவிட முடியாத அந்த ஒரு பகவானுடைய அவர் அவ்வளவு பறந்திருக்கார். அந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் நான் வணங்குகிறேன். he is the original spiritual master of all spiritual master. ஏன்னா அவர் தான் வந்து குரு. நமக்கு எல்லாத்த விட மெயின் குரு யாரு? அவர் தான் குரு. நமக்கு ஒரு குரு இருக்கான்னா அவருக்கும் குரு அவர் ஒருத்தர் இருப்பார், அவருக்கும் குரு ஒருத்தர். அப்ப ஃபைனல் குரு யாரு? கடவுள் இவர் கிருஷ்ணர் தான். எஸ். அடுத்தது யாரு மாதாஜி? இப்ப யாரு படிச்சா? தீபா செல்வம் மாதாஜி தான் படிச்சீங்க இல்லையா? கீதா மாதாஜி படிக்கும் இல்ல ஜெயலட்சுமி மாதாஜி படிச்சாங்க இல்லையா?
யார் படிச்சாங்க இப்போ? ஜெயலட்சுமி மாதாஜி படிச்சாங்க. எஸ், கீதா மாதாஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. ஆர்டர் நினைவுச்சுங்க, யாரு யாருக்கு அப்புறம் அப்படின்னு. நாயத் பிரசாத யுத பகாலேஷம் இல்ல மாதாஜி, வாகலேஷம் அன்யே சா தேவ குருவோ ஜனஹ ஸ்வயம் கர்த்தும் சாமே தாஷ் பிரவந்தி புஷ்ஷஸ் தம் ஈஸ்வரம் இத்வாம் சரணம் பிரபத்யே. Yes. So neither all the demigods, nor the so-called gurus, nor all other people, either independently or together, can offer mercy that equals even 1,000 of years. அப்படின்னா என்னது? எல்லா டெமிகாட்னா அதர் தன் கிருஷ்ணா எவ்வளவு காட்லாம் இருப்பாங்களோ அவங்க எல்லாரும் சேர்ந்து, இல்ல எல்லா குருமார்களும் சேர்ந்து, இல்ல வேற யாரெல்லாம் தெய்வீக அருள் இருக்கு அவங்க எல்லாரும் சேர்ந்து தனித்தனியா அருளினாலும் சரி, இல்ல சேர்ந்து நமக்கு வந்து அருள் புரிஞ்சாலும் சரி, ஆனாலும் வந்து எங்களுக்கு வந்து அருள் புரிஞ்சாலும் அது உங்களுடைய 1/10,000th 10,000த்துல ஒரு பங்கு கூட அதுக்கும் இதுக்கும் ஈக்குவல் பண்ண முடியாது. உங்களுடைய அருள் அவ்வளவு மகத்துவமானது அப்படின்னு சொல்றேன். Therefore I wish to take shelter of your lotus feet. அதனால எனக்கு வந்து உங்களுடைய பாத எனது கமல பாத சரணம் அடையறதுக்கு நான் வந்து விருப்பப்படுறேன், என்னை வந்து ஏற்றுக்கீங்க. அடுத்தது யாரு? கீதா மாதாஜி படிச்சா. ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அசக்ஷுர் அந்தஸ்ய யதா கிரணிஸ்கிருதஸ் ததா ஜனஸ்ய விதுஷோ அபுதோ குருஹு த்வம் அர்க்கத்ருத் சர்வத்ருஷாம் சமீக்ஷனோ வ்ருதோ குருர்நஸ்வகதிம் உபுத்ததம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புக் வச்சுருக்கா? இல்லே மாதாஜி. இல்ல, ஜெயலட்சுமி மாதாஜி புக் வச்சு படிக்கிறதுனால படிங்கோ மீனிங் அப்படின்னு புக் இல்லைன்னு நான் படிச்சோம். As a blind man, for example, ஒரு blind man, யாரு கண்ணு குருடா இருக்கிறவர், being unable to see, accepts another blind man as his leader. People who do not know the goal of life accept someone as guru who is a rascal and a fool. இது யாரு ராஸ்கல் எல்லாம் யூஸ் பண்றேன்னா பிரபுபாதா தான் யூஸ் பண்றாரு. அப்ப என்ன பண்ற, ஒரு குருடன் வந்து வேற குருடனை வந்து லீடரா எடுத்துன்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு வந்து அவனுக்கும் ஒன்னும் தெரியாது, கண்ணால தெரியாது, இவனுக்கும் தெரியாது, கோல் ஆஃப் லைஃபே என்ன தெரியாது. அந்த மாதிரிதான் வந்து இந்த ராஸ்கல் ஃபூல்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க. ராஸ்கல்னா என்னது? முட்டாள்கள். அது பாலிஷ்டா இருக்கு, முட்டாள்கள் பாலிஷ்டா இருக்கு, ராஸ்கல் சொன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. சோ அவன் வந்து அந்த மாதிரிதான் இருக்கான். இப்ப நம்ம உலகத்துல என்ன இருக்கும், நம்மளே முங்கின்னு இருக்கோம். நம்மளை எடுத்து மேல இழுக்கிறதுக்கு யாருன்னு பார்த்தா நம்மள மாதிரியே இருக்கிற முங்கின்னு இருக்கிற ஆளு வந்து நம்மளை எடுத்து மேல விட போறாங்க. எப்படி அவனால விட முடியும்? அப்ப நம்ம யாரு ஆக்சுவலி வந்து அணுகணும்? யாரு இந்த குழியில இல்லாத வேற வழியில இருக்காங்களோ அவங்களதான் அணுகணும். அப்பதான் அவன் வந்து நம்மளை தூக்கி விட முடியும். இந்த குரு சோகால் இங்க இருக்கிறவங்கள நான் தான் குரு, உங்களை வந்து இதெல்லாம் ஜப்பாலாம் பண்ண வச்சு மேல தூக்குறேன், இந்த சமுத்திர கடல்ல இருந்து நான் வந்து வெளியில பகவானோட இதை கொண்டு போறேன் அப்படின்னா அவனே முங்கின்னு தான் இருக்கான். அவனே இந்த உலகத்துல வந்து இந்த முக்குணங்கள்லாம் அவனுக்கு காட்டி இந்த மாதிரி இருக்கு. ஸோ அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து ஏமாந்து போகக்கூடாது. அவள்கிட்ட நம்ம வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். பட் வி ஆர் இன்ட்ரெஸ்டட் இன் செல்ஃப் ரியலைசேஷன். நமக்கு என்னது, நான் யார், எங்கேன்னு வந்திருக்கேன், அந்த இடத்துக்கு நான் போகணும், அதை வந்து ரியலைஸ் பண்றதுக்கு நாம இருக்கோம். Therefore we accept you, the supreme personality of Godhead, as our spiritual master. வேற யாரையும் நம்ம வந்து குருவா எடுத்துக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. உங்களைதான் எனக்கு வந்து குருவா எடுத்துக்கணும். ஏன்னா எனக்கு வந்து விடுதலை, இந்த உலகத்துல விடுதலை பெற்று போனோம். For you are able to see in all direction and all omniscient like the sun. எப்படி இருக்கீங்கன்னா எல்லா இடத்தையும் பரவி அவரோட பிரகாசம் போய் சன்னோட பிரகாசம் போய் அவர் உதிக்கிறார் அப்படின்னாக்கா அந்த இடத்துல எல்லா இடமும் ஏதோ சூரிய ஒளி படுறா போல அவரோட எல்லா இடத்துலயும் அவர் பரவி இருக்கார், எல்லா டைரக்ஷன்லயும் அவர் இருக்கார். அதனால எனக்கு நீங்க தான் வந்து ஸ்பிரிச்சுவல் குரு. உங்களோட சரணடையில தான் வந்து எனக்கு வந்து உங்களை ஏத்துக்கணும், குருவா ஏத்துக்கணும். எஸ், யாரு படிச்சா இப்போ? ஜெயஸ்ரீ மாதாஜி படிச்சா. ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஜெயந்தி மாதாஜி இருக்கா? படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப பரவாயில்லையா உங்களுக்கு? how are you feeling now? பரவாயில்லைங்க மாதாஜி. லெமன் ஜூஸ் குடிச்சு கொஞ்சம் பரவாயில்லைங்க மாதாஜி. அப்படி இல்ல மாதாஜி, கொஞ்சம் you have to take. இல்ல அப்புறம் அவ்வளவு பகவான் சொல்லவே இல்லை. எனிவே சாப்பிடுங்க மாதாஜி. அது உள்ளே எது தவிர்க்கணும்னு சொல்லிருக்கோம் அதை மாத்திரம் தவிர்த்துட்டு சாப்பிடணும். ஜெயஸ்ரீ மாதாஜி வெறும் தண்ணி குடிச்சுருக்காங்க. போன வாட்டி அவங்க வந்து அவசப்பட்டாங்க, வெறும் தண்ணி குடிச்சு அப்புறம் அடுத்த நாள்லாம் வாமிட். திரும்பி இந்த மாசம் அப்படி இருக்காங்க. ஐ ப்ரே ஒண்ணும் இல்லாம நல்லா காத்திரமா இருக்கட்டும். எஸ், படிங்க. ஜனோ ஜனஸ்தி சதே அசதின் கதிம் யயா பிரபத்யேத துரக்யம் தமக
துவம் தவ அவ்யயம் ஞானம் அமோகம் அஞ்சசா பிரபத்யதே யன ஜனோ நிஜம் பதம். Hare Krishna Mataji. A materialistic so-called guru instructs his materialistic disciples about economic development and sense gratification. யாரு இந்த பௌதிக உலகத்துல உள்ள ஒரு குரு என்ன பண்ணுவான், இன்னொரு இந்த பௌதிக உலகத்துல இருக்கிற டிசைபிள், அவனுடைய என்ன டிசைபிள்னா ஸ்டூடெண்ட், அவளை என்ன சொல்லுவான், எக்கனாமிக் எப்படி வந்து இது என்னது செல்வம் பெருக்கணும், நம்மளோட என்னது பணம் ஜாஸ்தி பண்ணாதானே நல்லா செழிப்பா வளர முடியும். அந்த மாதிரி எப்படி இக்கனாமிக்கா நம்ம எப்படி டெவலப் ஆனோம், எப்படி வந்து புலன்களை திருப்திப்படுத்தணும், அதுதான் அவன் சொல்லி கொடுப்போம். பிகாஸ் ஆஃப் சச் இன்ஸ்ட்ரக்ஷன் the foolish disciples continue in the material existence of ignorance. இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கிற குருவுலாம் அதுதான் சொல்லி கொடுப்பான். எப்படி பணம் சம்பாதிக்கணும், அதுக்கு நான் ஒரு மந்திரம் தரேன், அது பண்றேன், அண்ட் எப்படி வந்து புலன்களை திருப்திப்படுத்தணும், அதெல்லாம் தான் அவங்க சொல்லி கொடுப்பாங்க. அப்ப இந்த ஃபூலிஷ் யாரு, முட்டாள்கள், நம்மள மாதிரி டிசைபிள்ஸ் முட்டாள்களா இருந்து அவங்க வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்டே கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க, இறப்பு பிறப்பு அப்படின்றது இங்கே இருக்காங்க. பட் your lordship gives knowledge that is eternal. ஆனா நீங்க கொடுக்கிற நாலேஜ் எப்படி நித்தியமான உலகத்துக்கு கூட்டின் போற அந்த நாலேஜ் நீங்க கொடுக்குறீங்க. And the intelligent person receiving such knowledge is quickly situated in his original constitutional position. அப்படின்னு என்னது, ஒரிஜினல், நம்மளோட ஒரிஜினல் நேச்சர் என்னது, சச்சித்தானந்தா. நம்மளும் இப்படிதான், நம்மளும் வந்து சோல் வந்து அழிவு கிடையாது, அவர் பரமாத்மான, நம்மளும் இன்னும் சின்ன குட்டி ஆத்மா தான், நம்ம வந்து ஜீவாத்மா, அவர் பரமாத்மா. ஆனால் குவாலிட்டி என்னது, ரெண்டு பேரோட குவாலிட்டி சேம், குவான்டிட்டி தான் டிஃபரன்ஸ் இருக்கும். அவரோட பெரிய ஆப்புலன்ஸ் அவ்வளவு நிறைஞ்சிருக்கும், நம்மளுக்கு குட்டியா இருக்கும். ஆனா அவர் பகவானை நம்பி பகவானை இது ஃபாலோ பண்றவங்க எப்படி இருக்கும், நாலேஜபிள் பீப்புள், அந்த இன்டெலிஜென்ட் பீப்புள் பகவானை ஃபாலோ பண்ணும்போது என்னது, நித்தியமான உலகத்துக்கு அப்புறம் நம்மளோட ஒரிஜினல் நேச்சர் என்னவோ அதை வந்து வெளிப்படுத்துவார். அந்த இன்டெலிஜென்ட் பர்சன் ரிசீவிங் சச் நாலேஜ் இஸ் குவிக்லி சிச்சுவேட்டட் இன் இஸ் ஒரிஜினல், நம்மளோட ஒரிஜினல் நேச்சர் என்னது, அந்த ஒரிஜினல் நேச்சர்ல அவர் வந்து கொண்டு போய் சேர்த்துவார். யார் படிச்சாங்க இப்போ? ஜெயந்தி மாதாஜி படிச்சா. நிவேதிதா மாதாஜி பிரியா இருக்கலாம்? இருக்கேன் மாதாஜி, படிக்கிறேன் மாதாஜி. ஸ்வம் சர்வலோகஸ்ய சுஹருத் பிரியேஸ்வரோ ஹை ஆத்ம குருர் ஞானம் அபிஷ்ட சித்திஹி ததாபி லோகோ நபவந்தம் அந்ததீர் ஜானாதி சந்தம் ஹ்ருதி பத்த காமஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. My Lord, you are the supreme well-wishing friend. நம்ம பகவத்கீதாலையும் பார்த்திருக்கோம். பகவான் வந்து என்னைக்குமே வந்து நீ அப்படி பண்ணலையா பகவான் கண்ணு குத்துவார் அப்படி எல்லாம் தான் நம்ம சின்ன வயசுல படிச்சிருக்கோம். பகவான்லாம் எனிமி, பகவான்லாம் வந்து கெட்டவர் எல்லாம் கிடையாது, அவர் நல்லவர் தான். இஸ் ஆல்வேஸ் அவர் வெல் விஷிங், நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து விரும்புறார். அண்ட் இஸ் அவர் ஃப்ரெண்ட் ஆஃப் எவ்ரி ஒன், எல்லா உயிர் வாழ்கள், நாட் ஒன்லி ஹியூமன் பீயிங், எல்லா உயிர் எறும்புக்கும் கூடி துன்புறுத்துறதுக்கு அவருக்கு வந்து மனசு வராது. அவர் எல்லாருடைய ஃப்ரெண்டு, த டியர்மோஸ்ட் ஃப்ரெண்ட், த கண்ட்ரோலர், சூப்பர் சோல், என்னெல்லாம் பேர் கொடுத்துருக்கா, அவர் எல்லாருடையும் டியர் ஃப்ரெண்ட் தான். அப்புறம் கண்ட்ரோலர், எல்லாத்தையும் அவர் தான் கண்ட்ரோலும் பண்றார். சூப்பர் சோல், எல்லாரோட ஹிருதயத்துல வந்து பரமாத்மா இருக்கார். சுப்ரீம் இன்ஸ்ட்ரக்டர், என்ன பண்ணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு அவரோட டைரக்ஷன்ல தான் நடக்கிறது. உள்ள பரமாத்மா என்னது, மௌனமா உட்காந்துட்டு ஒரு சாட்சியா உட்கார்ந்து இருக்காரு. ஆனா அவரோட இன்ஸ்ட்ரக்ஷன் எஸ், அவர் எஸ் சொல்லும் போதுதான் போறோம், அவர் நோ சொல்லவும் மாட்டார். என்ன தப்பு பண்ணாலும் எஸ் கோ ஆக்ட் தான் சொல்வார். ஏன்னா அது அனுபவிக்கதான் நம்ம தான் அனுபவிப்போம். நமக்கு தெரியும் தப்பு பண்றோம், தெரியும் எப்ப ஜப்பா பண்ணணும் தெரியும். ஆனாலும் எவ்வளவு பேர் ஜப்பா பண்றா, வேண்டாம் இன்னைக்கு சண்டே இருக்கு, இன்னைக்கு வெளியில போயிட்டோம், இன்னைக்கு ஒரு நாளைக்கு பிரேக் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் அந்த மாதிரி என்னைக்கு பண்றான். இல்ல பகவான் தோழத்து there is no, நான் குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்றேன், there is no vacation for devotion. 18 days முடிஞ்சாச்சுன்னா எல்லாம் ரெடியா இருக்கும். 19th டேக்கு வருது மாதாஜி நாளையில இருந்து இருக்கு இல்லையா, ஓ இருக்கு ஸ்லைட் எல்லாம் கிடையாது, உங்களுக்கு வேற ஸ்லோக்காலாம் சொல்லி தரேன். எனக்கும் பொழுது போகணுமே, காத்தால ஃபுல்லா ஜப்பா பண்ணியிருந்தா எனக்கு போர்டு அடிக்கும் இல்லையா. 4:30 மணில இருந்து உட்காந்து அதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சுடுவேன் சிலப்போ. அப்போ எனக்கு வந்து ஒரு பிரேக் வேணும். அப்ப அந்த குழந்தையோட மூஞ்சி பார்த்தா அவ்வளவு பிரசன்னம், அவளும் ஈகரா வெயிட் பண்ணிப்பா. நோ வெக்கேஷன் ஃபார் டிவோஷன், அதுதான் நமக்கும் பொருந்தும். சோ நம்ம எப்படி நம்மளும் வந்து என்னைக்கு நம்ம வந்து பகவானை ப்ரே பண்றோம். சுப்ரீம் இன்ஸ்ட்ரக்டர் அண்ட் கிவர் ஆஃப் சுப்ரீம் நாலேஜ் அண்ட் த ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் ஆல் டிசைர். டிசைர்னா என்னது, மெட்டீரியல் டிசைர்லாம் அவர் வந்து ஃபுல்ஃபில் பண்றதுக்கு கொஞ்சம் திங்க் பண்ணுவார், அதெல்லாம் அவர் பொறுப்பேற்க மாட்டார். ஆனா பகவான் விஷயத்துல ஏதோ ஒரு ஆசை இருக்கு, அது எனக்கு படிக்கணும், பகவத்கீதா படிக்கணும், பாகவதம் நல்லா படிக்கணும் நினைச்சுதான் அதுக்கு ஒரு வழி விட்டுருவார். சரி சைத்தன்ய சரிதாமிரதெல்லாம் சொல்றாங்க, என்னதான் புரியலையே, அது வேணா ஜாயின் பண்ணலாமா நினைக்கிறதுக்குள்ள நமக்கு அடுத்த நாளைக்கு பார்த்தா இல்ல சேம் நெக்ஸ்ட் மொமெண்ட் பார்த்தா அது ஏதோ ஒரு மெசேஜ் வந்திருக்கும், சைத்தன்ய சரிதாமிரதம் சொல்லித்தராங்க, எல்லாம் சுமூகமா இருக்கும். ஓ அந்த டைம் நான் ஃப்ரீ தான், அன்னைக்குதான் யாரோ சொல்லித்தரா, வெரி நைஸ், இப்பதான் நினைச்சு பார்த்தேன் அதுக்குள்ள முடியறதே அப்படின்னு. பகவான் உள்ள உட்காந்துட்டு பாக்குறாரு நமக்கு என்னெல்லாம் ஆசை இருக்கோ அதெல்லாமும் ஃபுல்ஃபில் பண்றாரு. ஆனா என்ன ஆசை, பௌதிக ஆசையெல்லாம்
we can't expect. நமக்கு தகுதி இருந்தா கொடுப்பார். ஏன்னா அதுல வந்து அர்ஜுனனும் கேட்கிறாரே 10வது அத்தியாயத்துல, எனக்கு தகுதி இருந்தா அந்த திவ்ய சக்ஷு கொடுங்க, எனக்கு உங்களுடைய அந்த ஒப்பலன்ஸ் உலகளாவிய வடிவத்தை பார்க்க என்னால முடியும், நீங்கள் நினைத்தீர்கள்னா எனக்கு அந்த மாதிரி ஒரு திவ்ய சக்ஷு கொடுங்கன்னு தான் கேட்கிறேன். சோ அதுதான் நம்மளும் நினைக்கணும். எனக்கு ஏதாவது வேணும் வேணும் கேட்கும்போது நீங்க தகுதி இருந்தா கொடுங்கன்னு கேட்டுட்டோம்னாக்கா நம்ம புரிஞ்சு போயிடும். தரலன்னா எனக்கு தகுதி இல்லை அதான் கொடுக்கலாம், சமாதானமா இருக்கும். இல்லாட்டா என்ன நினைப்போம், பத்தியா அப்போல இருந்து நான் கேட்டுட்டு இருக்கேன் பகவான்கிட்ட, எவ்வளவு ப்ரே பண்ணியாச்சு, எவ்வளவு நாளா நான் ஜப்பம் பண்றேன், இன்னும் கொடுக்கலையே பகவான், இன்னும் கொடுக்கலையே, அப்படி கண்ணு இல்லையா மூக்கு இல்லையான்னு ஆரம்பிச்சுடுவாங்க சில பேர்லாம். சோ அந்த லெவலுக்கு எல்லாம் போகாம அவர் வந்து கண்டிப்பா நம்மளோட ஆசைகளை நிறைவேற்றுவர், ப்ரொவைடட் நம்ம அதுக்கு தகுதி பெற்றவரா இருந்தா. ஆனா பகவானோட ஆன்மீகத்தை நம்ம என்ன ஆசைப்பட்டாலும் கண்டிப்பா அது வந்து நிறைவேற்றுவார். இன்னைக்கு இல்லாட்டா நாளைக்கு நிறைவேற்றி கொடுப்பார். ஒண்ணு இல்ல 108 ஜபா பண்ண நினைச்சு பாருங்க, முடியறதா இல்லையப்பா, ஒரு சேலஞ்ச் மாதிரி அவரே அதுக்கு வழி வைப்பார். அந்த மாதிரி பண்ணலாம். So, but although you are within the heart, the foolish, because of lusty desires in the heart, cannot understand you. யார் பக்தி இல்லாம இருப்பாங்களோ, யார் வந்து அபக்தர்கள், யார் வந்து டிவோட்டிஸ், நான் டிவோட்டிஸ், அவங்க வந்து அவங்க ஹார்ட்லயே நீங்க இருக்கீங்க, இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நீங்க யாருன்னு தெரியறது இல்லை. ஏன்னா லஸ்டி டிசையர்ஸ் என்ன என்னது, ஆன்மீக இது பௌதிகத்துல அவ்வளவு ஒரு லஸ்ட்னா என்னது, பேராசை, ஒரு காமம் நிறைந்த ஆசைகள்லாம் இருக்கிறதுனால பகவானோட சப்தம் அவருக்கு கேட்க மாட்டேங்குது. அந்த ஃபூலிஷ் பீப்புளுக்கு அது தெரிய மாட்டேங்குது. எஸ், யாரு படிச்சா இப்போ? நிவேதிதா மாதாய் படிச்சீங்களா? ருக்மிணி மாதாய் படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. நிறுத்தி நிதானமா படிங்க, அப்ப தப்பு வராது. அகம் தேவவரம் வரவேணாயாம் பிரஸ்பத்ய ஈஷ்யம் பிரதியோதனாய சித்தி அர்த்த திபைர் பகவான் வசோபீர் கிரந்திண்ட ஹிருதயான் பவிஷ்ணு ஸ்வம் மொபைல் வச்சு படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் மாதாஜி. கண்ணாடி போடுங்க இல்லையா? கண்ணாடி சொல்லியிருக்காங்க டாக்டர். மொபைல்ல படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஓகே. So, O Supreme Lord, for self-realization, I surrender unto you. எனக்கு வந்து நான் யாரு, எனக்கு வந்து என்னை பத்தி எனக்கு புரிஞ்சுக்கணும். நான் ஆத்மா, நான் உங்க இதுல இருந்து வந்திருக்கிறவன், இது எனக்கு ஃபுல்லா புரியணும்னா நான் என்ன பண்ணோம், நான் உங்களை சரணடைய தான் போறேன். who are worshipped by the demigods. அந்த கடவுளை யாரெல்லாம் வர்ஷிப் பண்றாங்க? டெமிகாட்ஸ் எல்லாரும். சிவன் இருந்தாலும் சிவன் மெடிடேஷன் பண்றா, யாரை குறித்து மெடிடேஷன் பண்றார்? அந்த கிருஷ்ணரை குறிப்பிடும். அதே போல பிரம்மா அப்படி மெடிடேஷன் போஸ்ட்ல இருந்தார், யாரை குறித்து பண்றார்? அவரும் கிருஷ்ணரை நோக்கிதான். சோ எல்லா டெமிகாடும் வந்து உங்களை தான் வர்ஷிப் பண்றாங்க as a supreme controller of everything. ஏன்னா கிருஷ்ணர் தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றாங்க. By your instruction, exposing life's purpose, kindly cut the knot from the core of my heart and let me know the destination of my life. என்னுடைய லைஃப் பாதையில எங்க இலக்கு, நான் எங்க போய் அடையணும்னு சொல்லிட்டு அதை வந்து எனக்கு வந்து நிறைவேற்றி கொடுங்க. பாக்கி எல்லாம் ஆசை என்னெல்லாம் இருக்கும் அந்த ஹார்ட்ல இருக்கும், அது எல்லாத்தையும் கட் பண்ணிடுங்க. சோ தட் என்னோட பாதை கிளீன் ஆயிடும், நான் வந்து உங்களை அடையலாம். உங்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன், நீங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டு என்னோட வந்து பாக்கி உள்ள இதெல்லாம் வந்து கட் பண்ணிடுங்க, எனக்கு வந்து உங்களை தான் அடையாளம். அப்ப வந்து தேவதைகளின் பிரார்த்தனைகள். இப்ப தேவதைகள்ல இதெல்லாம் சத்தியவிரதம் சொன்னார். இப்ப தேவதைகள்ல இந்த மாதிரி பிரார்த்தனை பண்றா பார்க்கலாம். இது வந்து ஸ்கந்தம் 10. ஸ்கந்தம் 10லயே மிக உயர்ந்த நன்மையின் சுருக்கம். அதுல வந்து 2ஆம் அத்தியாயம். கருவறையில் இருக்கும் கிருஷ்ணருக்காக தேவதைகள் செய்யும் பிரார்த்தனைகள். ஓ, 1 minute. இது வந்து இவர் கிருஷ்ணரோட ஜனனம் தான். As described in this chapter, when the Supreme Personality of Godhead entered the womb of Devaki to kill Kamsa, அவர் வந்து அவதாரம் எடுத்து வரார். யாருடைய கர்ப்பத்துல பிறக்கிறார்? தேவகியோட கர்ப்பத்துல பிறக்கிறார். எதுக்கு? மெயின் இன்டென்ஷன் என்னது? கம்சனை கொல்லணும் அப்படின்னு. All the demigods understood that the Lord was living within Devaki's womb, and therefore in veneration they offered him the Garbhastuti prayers. அதனால எல்லா டெமிகாடும் இது தெரியும், பகவான் தான் அவதரிக்க போறார், இவரோட கர்ப்பத்துல தேவகியோட கர்ப்பத்துல இருக்காங்க. அதனால எல்லாருமா கர்ப்பஸ்துதி பிரேயர்ஸா ஆஃபர் பண்றாங்க. கம்சா under the protection of his father-in-law Jarasandha and with the help of the demonic friend like Pralamba, Baka, Chanura, Trinavarta, Aghasura, Mushtika, Bana, Baumasura began oppressing
the members of Yadu dynasty, எல்லாம் இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அசுரர்கள் தான். எல்லாரையும் வச்சு இந்த யது டைனாஸ்டி, யது குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம், அந்த டைனாஸ்டில இருக்கிற ஃபேமிலி எல்லாம் வந்து துன்புறுத்த ஆரம்பிச்சாங்க. Therefore the members of the Yadu dynasty left their homes, வீட விட்டு, and sought shelter in the states of Kuru. குரு வம்சத்தை வந்து அவங்க வந்து சரணடைந்தாங்க. அங்க வந்து they came to Kuru dynasty. அவங்களோட யது டைனாஸ்டியை விட்டு குரு டைனாஸ்டிக்கு வந்துட்டாங்க. குரு மாத்திரம் இல்ல, என்னது பாஞ்சாலா, கேக்காயா, நிறைய இடத்துக்கு போயிட்டாங்க. ஷால்பா, விதர்பா, அந்த மாதிரி ஒரு பல இடத்துக்கு அவங்க ஓடிட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாம் ரொம்ப துன்புறுத்துறாங்கன்னு. only some of them stayed with Kamsa as nominal friend. only சில பேர் வந்து சரி கம்சன் கூட இருக்கு, வேற வழி இல்லையே, இருந்துடலாம், கம்சனுக்கு உதவி புரிஞ்சுன்னு அங்கேயே இருந்துடலாம், அப்ப அவன் நம்மளை துன்புறுத்த மாட்டானேன்னு சொல்லிட்டு சில பேர் அங்கேயே இருந்துட்டாங்க. அவனோட நல்ல ஃப்ரெண்டா இருந்து அந்த மாதிரி இருந்தாங்க. ஆஃப்டர் கம்சா killed Sadgarbas, the 6 sons of Devaki. ஆறு அந்த சின்ன குழந்தைகள் எல்லாம் பிறக்கும் போதே அவர் வந்து கொண்டு விடுறாரு இல்லையா, 6 குழந்தைகளை கொண்டு விடுறாரு. அதுக்கு Sadgarbas அப்படி போட்டு. One after another, Anantadeva entered Devaki's womb and was transferred to the womb of Rohini by the manipulation of Yogamaya. மாயா சக்தியால என்னது, அனந்ததேவா தேவகி womb-ல கருவுல வந்து அவர் வந்து டிரான்ஸ்பர் எங்க ரோஹிணியோட கர்ப்பத்துக்கு டிரான்ஸ்பர் ஆயிடுறார். Because of Yogamaya, who was following the order of Supreme Personality of Bhagavanoda instruction. The Lord himself, who was soon to appear as the 8th son of Devaki, ordered Yogamaya to take birth from the womb of Yashoda Devi. Because Krishna and his potency, Yogamaya appeared simultaneously as brother and sister. The world is full of Vaishnavas and Shaktas. யாரு தெரியாது. அப்ப பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் இதெல்லாமே நடக்கும். யோகமாயாட சொல்லி அவர் வந்து இங்க நாங்க அந்த ஊம்புல அந்த இதுல கர்ப்பத்துல வந்து இவரை வச்சு என்னது இந்த ரோஹிணியோட கர்ப்பத்துல யார வச்சார், என்ன பேரு படிச்சானே, அனந்த தேவர் தான் தேவியோட ரூம்ல வந்து அவர் வந்து ரோஹிணியோட ரூமுக்கு மாற்றம் கிடைக்குது. அப்புறம் 8th son தேவகியோட 8th son தான் கிருஷ்ணர் அவதரிக்கிறார். அப்புறம் இதுல என்ன கொடுக்கும், பிகாஸ் கிருஷ்ணா அண்ட் இஸ் பொட்டன்சி, அவரோட அந்த பொட்டன்சினா சக்தி, அவரோட அவ்வளவு சக்திகள்ல யோகமாயா அப்பியர் சைமல்டேனியஸ்லி. யோகமாயா ஒரே சமயத்துல பிரதராகவும் சிஸ்டராகவும், இந்த யோகமாயா யாரு, இவரோட சிஸ்டர் தான், கிருஷ்ணோட சிஸ்டர். அங்கே அவர் அப்படி அவரோட இதுதான் சக்தி தான் அங்க வந்து மாயாதேவி யோகமாயாவும் பிறக்கிறார், இங்க வந்து கிருஷ்ணாவும் பிறக்கிறார். ரெண்டுமே அவரோட சக்தியால் தான் பிறக்கிறார். The world is full of Vaishnavas and Shaktas. I think Shakti Deviyoட followers. Okay. And there is certainly some rivalry between them. Okay. Vaishnavasனாக்கா கிருஷ்ணரை வழிபடுறவங்க, Shaktasனா தேவி அந்த யோகமாயா வழிபடுறாங்க. And certainly some rivalryனா அவங்க வந்து தமிழ்ல வந்து நீ பெருசா நான் பெருசா, யாரு வைஷ்ணவாசும் சக்தாஸ் தேவி வர்ச்சகர் தேவி உபாசனை பண்றவங்களும் கிருஷ்ணரை உபாசனை பண்றவங்களும் எப்பவும் tug of war இருக்காங்களா, இது தெரியாது எனக்கு, இப்பதான் நான் படிக்கிறேன். Vaishnavas worship the Supreme Lord, whereas Shaktas, according to their desire, worship Yogamaya in the form of Durga, Bhadrakali, Chandika, and the மாதிரி. Following the orders of Supreme Personality of Godhead, Yogamaya transferred Baladeva, Sankarshana, the 7th child of Devaki, from the womb of Devaki to the womb of Rohini. மாற்றப்படுறார். அப்புறம் because Sankarshana appears in order to increase, இது வந்து கொஞ்சம் மேலோட்டமா பார்த்துட்டே போயிடலாம், அப்புறம் வாக்குல இருந்து. Because Sankarshana appears in order to increase love of Krishna, he is known as Baladeva. இவர் கூட பிறந்த அண்ணா பலதேவரா பிறக்கிறார். One may take auspicious strength from him to become a devotee of the Lord, and therefore he is also known as Balabhadra. அவர் வந்து பகவானுடைய அவ்வளவு அம்சங்களும் இருக்குமா பலதேவ இவருக்கு, யாருக்கு, பலதேவாவுக்கு பேரு என்னது, பலபத்ரானும் பேரு. After Yogamaya transferred the 7th child of Devaki to the womb of Rohini, the Supreme Personality of Godhead appeared within the heart of Vasudeva and transferred himself into the heart of Devaki. Confusion. Because the Lord was present in her heart, Devaki, as a pregnancy continued, appeared effulgent. பகவான வயத்துல சுமக்கிறதுனால தேவகி எப்படி இருந்தான், நல்ல பிரகாசம் அடைந்து ரொம்ப ஒரு மாதிரி தெய்வீக, அவ உடம்புலயே ரொம்ப தெய்வீகமா ஒரு இதெல்லாம் எஃபல்ஜென்ட் பிரகாசம்லாம் வர ஆரம்பிச்சு. Upon seeing this effulgence, Kamsa was full of anxiety. He was sure இது வந்து அடுத்தது வந்து கிருஷ்ணா தான் பிறக்க போறார். But he could not harm Devaki because of their family relationship. Thus he began, sister தானே, அதனால வந்து ஹார்ம் பண்ணலையா, ஆனா முதல்ல ஹார்ம் பண்ணதுக்கு தானே போனார், கல்யாணம் முடிஞ்சோன்னா கொல்லத்தான் போனார்.
Thus he began indirectly thinking of Krishna and became fully Krishna conscious. அப்போ அவர் என்னது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி கிருஷ்ணா வயத்துல கிருஷ்ணர் தான் இருக்காரு. ஏன்னா கிருஷ்ணர் இருக்கிறதுனால அவர் தெய்வீக அருள் பெற்றதுனால தான் என்னோட சிஸ்டரோட உடம்புலயும் அந்த மாதிரி தெய்வீக பிரகாசம் எல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா கான்சியஸாவே இருந்துட்டார் அப்படின்னு. பட் என்ன வேற அர்த்தத்துல அவர் ஒழிக்கிறதுக்கு, கிருஷ்ணரை ஒழிக்கிறதுக்கு தான் அவர் கிருஷ்ணா கான்சியஸா இருந்தார். எப்ப வெளியில வருவோம், இப்ப நான் கொள்ளுவேன் அப்படின்னு. Meanwhile, because of Lord's presence within the womb of Devaki, all the demigods came to offer the Lord their praise. ஆனா எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிருக்கு பகவான் தான் அவதரிக்க போறார். இவரோட நூல்ல இருக்கிறது பகவான் தான், அதுதான் பகவான் தான் அவதரிக்க போறார். அப்ப எல்லாரும் அவங்க வந்து பிரேயர் எல்லாம் ஆஃபர் பண்ணாங்க. The Supreme Personality of Godhead, they said, is eternally the absolute truth. அவர் தான் உண்மை, அவர் தான் கடவுள், அவர் தான் உண்மை. அது அவங்களுக்கு தெரியும். The spiritual soul is more important than the gross body, and the spiritual soul Paramatma is still more important than the soul. Spiritual soul, the Paramatma is more important than the spiritual soul. Yeah, spiritual soul, that is Paramatma. Paramatma is more important than the gross body. நமக்கு இருக்கிற உடல் என்னது? gross body. இது அழிந்து போகும், மெட்டீரியல். It is been material. அப்ப அது வந்து அழிந்து போகும். அப்ப இதை விட உயர்ந்தது எது? சூப்பர் சோல். And the super soul Paramatma is still more important than the soul. நம்ம சோல்ங்கிறது இண்டிவிஜுவல் சோல், லிவிங் பீயிங்கோட சோல் இருக்கு இல்லையா, நம்ம எல்லாம் சோல் தானே. இதை விட சூப்பர் பவர் யாரு? பரமாத்மா. கிராஸ் பாடியை விட, நம்ம கிராஸ் பாடியை விட superior and the soul விட superior. The supreme Godhead is absolutely independent. யாரையும் டிபெண்ட் பண்ணிட்டு இருக்க மாட்டார். And his incarnations are transcendental. ஆன்மீகமா தெய்வீக அருளோட இருக்கும் அவரோட incarnation. The prayers of the demigods glorify, the exalt devotees and explain the fate of person who superficially consider themselves liberated from the condition of material nature. So அவங்க வந்து demigods எல்லாம் பிரேயர் பண்ணி அவங்க வந்து glorify பண்றாங்க. பகவான் இப்படி அப்படி புகழ்த்தி பண்றாங்க. And exalted devotees, யாரெல்லாம் நல்ல தூய பக்தர்களும் அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. Explain the fate of the person who superficially consider themselves liberated from the condition of material nature. The devotee is always safe. Devoteena Krishna பக்தர்கள் அவங்க வந்து எப்பவுமே சேஃபா இருப்பாங்க. When a devotee fully surrenders to the lotus feet of the Lord, he is completely liberated from the fear of material existence. திரும்பி இந்த பிறப்புங்கிற அந்த அவங்களுக்கு பயமே வேண்டாம். அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இதுல இருந்து விடுதலை தான் பெறுவாங்க. அவங்களுக்கு ஏன்னா அவங்க வந்து பகவான் சரணடைறாங்க. By explaining why the Supreme Personality of Godhead descends, the prayers of the demigods clearly confirm the Lord's statement in Bhagavadgita 4.7. அப்போ 4.7ல பாபா டெமிகாட்ல எப்படி என்ன பிரேயர்? யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அபியுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாமி அஹம். எங்கே எல்லாம் யதா ஹி தர்மஸ்ய எங்கே எல்லாம் எப்பொழுதெல்லாம் தர்மம் குலைத்து நிற்கிறதோ அங்கெல்லாம் பரதா. யாரு பரதா அப்படின்னா யாரு? அர்ஜுனனே. அபியுத்தானம் அதர்மஸ்ய எங்கெல்லாம் அதர்மம் நிலைத்து நிற்கிறதோ அந்த இடத்துல எல்லாம் நான் கண்டிப்பா வருவேன். ததாத்மானம் சிருஜாமி அஹம். நான் வந்து whenever and wherever there is a decline in religious practice, no descendant of Bharata, and a prominent rise in irreligion, இங்க வந்து அதர்மம் தலை தூக்கி நிற்கிறோம் அந்த இடத்துல எல்லாம் நான் வந்து at that time I descend myself. நான் வந்து அவதாரம் எடுத்து வருவேன். இதை பத்தி தான் இப்ப வந்து இந்த டெமிகாட்ஸ் எல்லாம் எப்படி சொல்றாங்க. ஐ திங்க் இந்த மாதாஜி தான் இருப்பாங்க இல்லையா? சேத்துலட்சுமி மாதாஜி இருக்கீங்களா? இருக்கேன் மாதாஜி. படிங்க. உங்களோட தான் டர்ன் நினைக்கிறேன். லாஸ்ட்ல நீங்க தான் இருப்பீங்க. படிங்க. ஓகே. சத்யவ்ரதம் சத்யபரம் த்ரிசத்யம் சத்யஸ்ய யோகினம் நிகிதம் சத்யே சத்யஸ்ய சத்யம் ருத சத்யநேத்ரம் சத்யாத்மகம் துவாம் சரணம் பிரபன்னஹா. So the demigods prayed. எல்லா demigods ப்ரே பண்றாங்க. யாரு? கிருஷ்ணா வயத்துல தேவகி வயத்துல இருக்காரு இல்லையா? அப்ப அவரை வந்து ஸ்துதிக்கிறாங்க. ஓ லார்ட், யூ நெவர் டீவியேட் ஃப்ரம் யுவர் கோ. என்னெல்லாம் ப்ராமிஸ் பண்ணிருக்கீங்க. இவ்வளவு பகவத்கீதா ஸ்லோகம் பார்த்தா கடிக்க விழுந்தா அவர் ப்ராமிஸ் தான். ஐ ப்ராமிஸ் யூ டு நாட் ஃபியர் அப்படி இப்படின்னு ப்ராமிஸா நாட் எக்ஸாக்ட்லி சத்தியம். ஒரு இதுல சத்தியம்தே அப்படின்னு சொல்றாரு. சில இதுல நீ பயப்படாதே, சில இதுல அப்படி இப்படி ஒரு இதா சொல்ற, பாசிட்டிவா சொல்ற, நீங்க கண்டிப்பா எங்கிட்ட வருவீங்க அப்படின்னு. சோ அவர் என்ன சொல்றாரு? டெமிகாட்லாம் என்ன சொல்றாங்க? ஓ லார்ட், யூ நெவர் டீவியேட் ஃப்ரம் யுவர் கோ. நீங்க என்ன ப்ராமிஸ் பண்ணிருக்கணும் அதுல நீங்க விலகிறது இல்ல, நீங்க அதை செய்து முடிக்கலீங்க. which is always perfect. Because whatever you decide is perfectly correct. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்து முடிக்கிறீங்க அண்ட் கரெக்டாவும் இருக்காது. உங்க தப்பாலாம் உங்க டிசிஷன் எடுக்கிறதும் முடியாது. அண்ட் cannot be stopped by anyone. யாராலையும் அது வந்து நிறுத்தவும் முடியாது.
நீங்க நினைத்தா அது வந்து கண்டிப்பா நீங்க நடத்தியும் கொடுப்பீங்க அண்ட் கரெக்டா இருக்கும் அந்த டிசிஷன். Being present in the 3 phases of cosmic manifestation, எந்த மாதிரி 3 விதம், கிரியேஷன், மெயின்டெனன்ஸ் அண்ட் அனிலேஷன், எல்லாத்தையும் பகவான் இருக்கார். எதுல கிரியேட் பண்றோம், இது யூனிவர்ஸை கிரியேட் பண்ணும்போதும் சரி, அப்புறம் அதை ஆளும் போதும் சரி, அண்ட் அதை வந்து என்னது அனிஹிலேட், என்னது பிரளயம் வந்து அழியும் போதும் சரி, நீங்க தான் வந்து யூ ஆர் த சுப்ரீம் ட்ரூத். வேற ஒண்ணுமே சத்தியம் கிடையாது, பாக்கி எல்லாம் அழிஞ்சு போயிடும். ஆனா நீங்க எப்போ அப்படியே இருப்பீங்க. Indeed, unless one is completely truthful, one cannot achieve your favor. ஆனா டிவோட்டிஸா இருக்கிறவங்க உங்களுக்கு தொடராங்க. யாரு வந்து உங்களை நல்லா ஸ்துதிச்சு மனசோட அந்த மாதிரி வந்து பிரேயர் பண்ணி ஆஃபர் பண்றவங்க, தண்ணியே ஆஃபர் பண்றாங்க, அந்த மாதிரி பண்றவங்க வந்து unless one is completely truthful, one cannot achieve your favor. உங்களுடைய கிரேஸ் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்காது. நல்ல ஆத்மார்த்த திருப்தியோட பகவான் வந்து சேவை புரிஞ்சாதான் அவங்க வந்து பகவானோட கிரேஸ் கிடைக்கும். Which therefore cannot be achieved by hypocrites. Hypocrites யாரு? வேஷம் போடுறவங்க. மித்யாச்சார அந்த ஒரு வேர்டு வரும் பகவத்கீதா. மித்யாச்சாரன்னு பாசாங்கக்காரர், போலி மனிதர், வேஷம் மாத்திரம் போட்டு இருப்பாங்க. தாடி எல்லாம் வளர்த்தி, கமண்டலம் என்ன, காவி உடை என்ன, பார்த்தா ஒரு சாது மாதிரி இருக்கும். ஆனா மனசுல வந்து ஹிருதயத்து அது என்னது மனதளவுல அவ வந்து சன்னியாசி கிடையாது. அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாம் வெறும் வேஷம் தான் கட்டுறாங்க. அவங்களுக்கு எல்லாம் இது வந்து உங்களுடைய கிரேஸ் கிடைக்காது. அவங்க they are called hypocrites. You are the active principle, the real truth. நீங்க தான் வந்து சத்தியம்ங்கிறது யாரால சச்சித் ஆனந்தன் கொடுத்தாரு, அவர் தான் சத்தியம் அப்படின்னு. In all the ingredients of creation, you are the active principle. நீங்க தான் வந்து ஆக்டிவா இருக்கீங்க. And the real truth in all the ingredients of creationல வந்து நிறைய இது அழிஞ்சு போயிடும். நிறைய என்னது கோலோகம் தவிர பாக்கி எல்லாம் அழிஞ்சுதான் போறது. ஆனா அவர் மாத்திரம் இருப்பார். And therefore you are known as அந்தர்யாமி. எல்லாருடைய ஹிருதயத்தையும் இருப்பார், அவர் இருப்பார், சத்தியமா இருப்பார். அந்தர்யாமின்னு வந்து எல்லாருடைய ஹிருதயத்துல பரமாத்மா இருக்கக்கூடியவர் அவர் ஒருத்தர் மாத்திரமே இல்லை. இன்னர் ஃபோர்ஸ், நம்மளோட ஃபோர்ஸ் உள்ள இருந்து ஒரு ஃபோர்ஸ் இருக்குன்னா அது வந்து ஆத்மா இருக்கவே இருக்கு. அந்த ஆத்மா வந்து இவரோட சாங்ஷனாலதான் ஒர்க்கே பண்றது, பரமாத்மாவோட சாங்ஷனாலதான் ஒர்க் பண்றது. சோ அந்த இன்னர் ஃபோர்ஸ் யாரு? அந்தர்யாமியா அவர் வந்து எல்லாரோட ஹிருதயத்திலையும் இருக்கார். யூ ஆர் ஈக்குவல் டு எவ்ரி ஒன் அண்ட் யுவர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்ளை ஃபார் எவ்ரி ஒன், ஃபார் ஆல் டைம். You are the beginning of all truth. Therefore, offering our obeisances will be surrender. We surrender unto you. Kindly give us protection. நீங்க தான் வந்து நீங்க எல்லாருக்கும் ஈக்குவலா, யாருக்கும் வந்து பாரபட்சம் காட்ட மாட்டார். எல்லாம் நம்ம கர்மா, நம்மளோட கர்மா எப்படி இருக்கோ அப்படிதான் நம்ம ஒரு ஒரு என்னது உருவம் எடுத்துன்னு வந்திருக்கோம். யாருக்கும் பாரபட்சம் இல்லை. ஆனால் அவருக்கு நம்ம எவ்வளவு சேவம் என்னது ப்ரே பண்றோம், எப்படி எல்லாம் நம்ம வந்து அவருக்கு வந்து ஆத்ம சமர்ப்பணம் எல்லாம் பண்றோமோ அக்கார்டிங்லி he will reward us. அது போல நம்ம கொடுப்பறே தவிர இல்லாட்டா அவருக்கு வந்து ஓஹோ இவ வந்து ரொம்ப என்ன தூய்மையானவ, இவ வந்து பொய் சொல்ல மாட்டா, ரொம்ப நல்லவ, ரொம்ப பாவம், இன்னசென்ட், அதனால நமக்கு நிறைய அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம பகவானுக்கு எவ்வளவு தொண்டு புரியுறோமோ அது போல நமக்கு திருப்பி கிடைக்கும். Therefore, offering our obeisances, we surrender unto you. Kindly give us protection. நீங்களை வந்து காப்பாத்துங்கன்னு யாரு டெமிகாட்ஸ் கேட்கறாங்க. இப்ப நான் லாஸ்ட் ஒன் நானே படிச்சுடுறேன். அண்ட் அகைன் நம்ம செகண்ட் ரவுண்ட்ல போகலாம். ஏகாயனோ அசோ த்விபல ஸ்திரிமூல சதூரச பஞ்சவித ஷட்டாத்மா சப்தத்வ கஷ்ட விடபோ நவாக்ஷோ தசத்வி த்விககோ ஹை ஆதி விருக்ஷஹ. Yes, the body, that is the total body and the individual body are of the same composition. May figuratively be called the original tree. இது வந்து இந்த 15th chapter இன்னைக்கு 15th chapter தான் வருது. So the original tree 15th chapter நம்ம எல்லாருக்கும் பகவத்கீதா நினைவு இருக்குனாக்கா, யாருக்கு நினைவு இல்லையோ திரும்பி எல்லாரும் எல்வன் பண்ணணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. So the original tree எங்க இருக்கு? ஆன்மீக உலகத்துல இருக்கு. அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் நம்ம இங்க பார்த்துன்னு இருக்கோம். So the original tree என்னது? The total body, பகவானுடைய உலகம், அதுதான் ஃபுல். அது வந்து and the individual body எல்லாம் சேர்ந்து உள்ளதுதான் ஒரிஜினல் பாடி. From this tree, which fully depends on the ground of material nature, come two kinds of fruit. அதுல இருந்து இரண்டு ஃப்ரூட்ஸ்னா என்னது? பழங்கள் வருது. என்னெல்லாம்? the enjoyment of happiness, the suffering of distress. ரெண்டு பழங்கள் வரும். ஒண்ணு வந்து சந்தோஷத்துல எல்லாம் நமக்கு வந்து ஆனந்தம் கிடைக்கிறது, அது ஒண்ணு வரும். துன்பத்துல துக்கம் வரும். அது மாதிரி ரெண்டு பழங்கள் இருக்கு. அதான் ரொம்ப இது நல்ல ஸ்லோகம். என்ன 2, 3, 4 அப்படி வந்துட்டே இருக்கு. யாருக்கு ஓகே. அப்புறம் அந்த ரெண்டு இது இருக்கா. அப்புறம் என்னது? ரெண்டு கைண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ் கிடைக்கிறது.
ஃப்ரூட்ஸ்னா என்னது, நம்ம வேலை செய்யறதுக்குள்ள பிரதிபலன், தட் இஸ் ரிஃப்ளெக்ஷன் என்ன சொல்லுவாருக்கு, பலன் நோக்கும் செயல்கள் சொல்லுவோம், கர்மா. நம்ம என்ன கர்மா பண்ணோம்னா யூ கெட் ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன். அதுதான் என்ன ரியாக்ஷன், ஒண்ணு வந்து என்ஜாய்மெண்ட் கிடைக்கும் அவுட் ஆஃப் ஹாப்பினஸ், இன்னொன்னு வந்து சஃபரிங், டிஸ்ட்ரெஸ், துக்கங்கள் வரும். The cause of the tree forming its 3 roots, 3 ரூட் இருக்கு, அது தெரியும். மெட்டீரியல் நேச்சர் மூணு குணங்கள் என்னது, in association with the 3 modes of nature, goodness, passion, ignorance. சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம், அதுதான் ஒரு ரூட். The fruits of bodily happiness have 4 tastes. The happiness கிடைக்கிறது அதுல 4 டேஸ்ட் இருக்கும். என்ன டேஸ்ட்னா, ரசம், ரசம்னா போட்டுக்க நினைக்கிறேன், ஷட் ஆத்மா, பஞ்சவித ஷட் ஆத்மா, அது வந்து 4 டேஸ்ட். என்னெல்லாம், ரிலிஜியாசிட்டி, ரிலிஜன் எப்படி நம்ம வந்து காப்பாத்தின்னு போனோம் அது, எக்கனாமிக் டெவலப்மெண்ட், இதுல நம்ம என்ன மானிட்டரி வைஸ் எப்படி நம்ம அப்ளிஃப்ட் பண்ணோம் அது எக்கனாமிக் டெவலப்மெண்ட், சென்ஸ் கிராட்டிபிகேஷன், புலன்கள் எப்படி திருப்திப்படுத்தணும், காது எப்படி திருப்திப்படுத்தணும், கண்ணு எப்படி, என்னெல்லாம் புலன் இருக்கோ அதெல்லாம் திருப்திப்படுத்தணும் அது. அண்ட் ஃபோர்த் இஸ் லிபரேஷன். இந்த 4 வந்து டேஸ்ட் இருக்கு. எது வேணும் நமக்கு நம்ம தான் செலக்ட் பண்ணணும். which are experienced through 5 senses. இது 4ஆச்சா, இது 5ஆவது. 5 சென்சஸால நம்ம இதெல்லாம் வந்து யூஸ் பண்றோம். இதெல்லாம் வந்து we are experiencing all this through 5 senses. என்னெல்லாம் அந்த 5 senses, அதான் சென்ஸ் ஆப்ஜெக்ட், இதெல்லாம் சென்ஸ் ஆப்ஜெக்ட். சென்சஸ் என்னது, பார்த்தல், நுகர்தல், டேஸ்ட் பண்றது, அப்புறம் தொடுதல், அப்புறம் என்னது, பார்த்தல், காதால கேட்கல். இந்த 5 புலன்களால நம்ம வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கிறோம். For acquiring knowledge in the midst of 6 circumstances. என்னெல்லாம் 6 நிலைகள் இருக்கு. அதுல வந்து நம்ம இது 5 புலன்களால இந்த 4 டேஸ்ட் புரிஞ்சுக்கிறோம். இந்த 3 ரூட், இது சத்துகுணம், ரஜகுணம், அந்த 3 குணங்களால இதெல்லாம் அது மாதிரி ஒரு கோர்வையா போயிட்டு வருது. லமெண்டேஷன் என்னது, என்னெல்லாம் 6 சர்க்கம்ஸ்டன்சஸ் நம்மளோட இது வாழ்க்கையிலேயே பார்க்கலாம். அங்கலாய்ப்பு, ஒரு மாதிரி நமக்கு கவலையா உட்கார்ந்துட்டு இருப்போம் அந்த டைம். இல்யூஷன், மாயையால நம்ம வந்து கவாடு, எதெல்லாம் உண்மை இல்லையோ அதெல்லாம் உண்மையா நினைப்போம், இதெல்லாம் உண்மையோ அதெல்லாம் நம்ம பொய்யா தோணும் நமக்கு. ஓல்டேஜ், அதுவும் ஒண்ணு வந்து ஒன் ஆஃப் த ஸ்டேஜஸ். அப்புறம் டெத், அப்புறம் ஹங்கர், பசி, தாகம், இதெல்லாம் இது வந்து 6 சூழ்நிலை இருக்கும். அந்த சூழ்நிலையில நம்ம வந்து இந்த 5 புலன்களை வைத்து 4 விதமான டேஸ்ட் எப்படி நம்ம டெவலப் பண்றோம், இதுதான் இந்த ஒரு கோர்வையா போகும். இந்த 7 லேயர்ஸ் ஆஃப் பார்க், இந்த ட்ரீல வந்து இது இருக்கும், பிரான்சஸ். இதோட வந்து பார்க்னா இந்த பிரான்ச்ல வந்து லேயர் இருக்கும். அது வந்து பிரிச்சு பார்த்தா ஒரு லேயர், உள்ள 2 இந்த வெங்காயம்னா உரிச்ச ஒரு லேயரா வருது. அந்த மாதிரி இதுக்கு லேயர் என்னது, இந்த பிரான்ச்சுக்கு ஒரு லேயரா அப்படி பிஞ்சு இருக்கும். அது என்னெல்லாம் 7 லேயர்ஸ் ஆகும். கவரிங் த ட்ரீ, இதெல்லாம் இதெல்லாம் ரிலேட்டட் டு ட்ரீ தான் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி என்ன, நம்மளோட உடலை பத்தி தான் கொடுத்துருக்கு. கவரிங் த ட்ரீ ஆர் ஸ்கின், பிளட், நம்மளோட உடல்ல என்னெல்லாம் இருக்கு. அவுட்டர் இது வந்து ஸ்கின், அதுக்குள்ள பிளட், அதுக்குள்ள மசில் இருக்கும், அதுக்குள்ள ஃபேட், அப்புறம் போன், அப்புறம் மேரோ, அப்புறம் சீமன். அண்ட் 8 branches of the tree. 8 இது இருக்கும் பிரான்சஸ். என்னெல்லாம் அது, 5 gross and 3 subtle elements. earth, water, fire, air, ether இது 5. அப்புறம் வந்து 3 subtle elements. என்னெல்லாம், மைண்ட், இன்டெலிஜென்ஸ் அண்ட் ஃபால்ஸ். இதெல்லாம் நம்ம வந்து முன்னாடி படிச்சிருக்கோம், பகவத்கீதால நிறைய டீட்டெயில் படிச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி 8 புலன்களா 8 வந்து என்னது கிராஸ் அண்ட் சட்டில் எலிமெண்ட்ஸால நம்ம வந்து இந்த என்னது நம்ம லேயர் உடல்ல உள்ள கிராஸ் எலிமெண்ட் இதெல்லாம் கவர் ஆயிருக்கு. அந்த மாதிரி ஸ்டோரி போறது. The tree of the body has 9 hollows. 9 துவாரங்கள் இருக்கு. என்னெல்லாம், 2 கண்ணு, 2 காது, 4 ஆச்சு. nostrils 2, 6, mouth 1, 7, rectum and genitals. ஒண்ணு வந்து இது என்னது, மூத்திரம் போற இடம், ஒண்ணு வந்து டாய்லெட் போறது. அந்த மாதிரி 9 இது வாயில்கள் அந்த மாதிரி. And 10 leaves, the 10 airs passing through the body. அதுவும் டீடைல்லாம் கொடுத்துருக்கு. In this tree of the body there are 2 birds. One is the Atma and the Paramatma, the body. Yes, individual soul and the other one soul. 10 air வந்து பர்பட்ல கொடுத்துருக்காங்க. இதுல இல்ல, பகவத்கீதா பர்பட்ல கொடுத்துருக்கா. அப்பானா இவருக்கு அருட்செல்வம் பிரபுஜிக்கு தெரியும் நினைக்கிறேன், யோகா படிக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்பானா என்னெல்லாம் பிரபுஜி உங்களுக்கு நினைவு இருக்கா? அப்பானா ஒரு வாயு. அப்புறம் தெரியுமா பிரபுஜி? மறந்து விட்டா இல்ல, பர்பட்ல பிரபுபாதா கொடுத்துருக்காரு. அப்பா எனக்கு ஃபுல் அது வந்து ஆர்டரா தெரியும் முடியாது.
அதுக்கு ஒரு காற்றுக்கு நம்ம மூச்சு விடுறது ஒரு காற்று, டைஜஷன் பண்றதுக்கு ஒரு காற்று, உடல்ல இருந்து வெளியில ஏறுறது ஒரு காற்று, இதெல்லாம் ஒரு காற்றுக்கு ஒரு பேரு. அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்ல இது இன்ட்ரெஸ்டிங். அது எனக்கா பார்த்து வந்தது. எஸ், நெக்ஸ்ட் வந்து பிரபுஜி படிங்க. பிரபுஜி படிங்க. திவம் ஏக ஏவாஸ்ய சத பிரசூதிஸ் திவம் நிதான தவம் அனுத்ரஸ்த தவம் தேச சத்துவாம் பஷ்யந்தி நானா ந உபஷிதோ தேயேய. Okay, Hare Krishna. So the efficient cause of this material world manifested with its many varieties as the original tree is you. இதை இன்னெல்லாம் இவ்வளவுலாம் ஒரு ட்ரீயோட பார்க்கு, ஒரு ட்ரீயோட பிரான்ச், இதெல்லாம் சொன்னாலே இதெல்லாம் யாரு? பகவான் நீங்க தான். இந்த ட்ரீ, இந்த உடல், இப்ப நம்ம உடலையும் ட்ரீயும் கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் யாரு? எல்லாமே கடவுளோட உற்பத்தியானதான். எஃபிஷியன்ட் காஸ் ஆஃப் திஸ் மெட்டீரியல் வேர்ல்டு. வேர்ல்டு வந்து இப்பதான் கிரியேட் ஆயிருக்கு. இதை வந்து கிரியேட் பண்ண நீங்க வந்து மேனிஃபெஸ்டட் வித் இட்ஸ் மெனி வெரைட்டிஸ். எப்படி எல்லாம் விதவிதமா இருக்கு. மனிதர்கள் விதவிதமா இருக்கா, பறவைகள், மிருகங்கள், செடிகள், கொடிகள், எவ்வளவு விதவிதமா அவர் கிரியேட் பண்ணிருக்காரு. அதெல்லாம் எப்படி as ஒரிஜினல் ட்ரீ இதெல்லாம் கிரியேட் பண்ண ஒரு ஒரிஜினல் ட்ரீ மாதிரி ஃபார்ம் நினைச்சோம்னா அது யாரு? நீங்க தான். உங்களோட அந்த ட்ரீல இருந்தா இதெல்லாம் நாங்க வந்து இந்த ட்ரீல ஒட்டின்னு இருக்கிற போல இருக்கும். தான் 15th சாப்டரோட ஷார்ட் தான் அது. You are also the maintainer of this material world. நீங்க full material world கண்ட்ரோல் பண்றது யாரு? அவர். not only material world, spiritual world எல்லாமே அவர் கண்ட்ரோல் தான். என்னது இந்த கிரக மண்டலம், நட்சத்திர மண்டலம் எல்லாம் அவரோட கண்ட்ரோல் தான் இருக்கு. And after annihilation, you are the one in whom everything is conserved. எல்லாம் பிரளயம் வந்து எல்லா உலகமும் அழிந்து போயிடும். எல்லாம் 14 உலகம், ஒரு அண்டத்தையும் 14 உலகம். அப்ப எவ்வளவு அண்டங்கள் இருக்கு? பல 1000 100 கோடி அண்டங்கள் இருக்கு. அவரோட மூச்சு காற்றேந்து அப்புறம் எக்ஸேல் பண்ணும்போது அவ்வளவு வரும். அப்படி சோ அதெல்லாம் நம்ம நேத்திக்கு வந்து L2ல பார்த்தோம். நாங்க எல்லாம் கோர்வை. அதனாலதான் வந்து நீங்க எல்லாருமே கண்டினியூ பண்ணிட்டே இருக்கும். L1னா L1 ஏதோ ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணுங்க, கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். இன்னைக்கு 15 சாப்டர் யாரெல்லாம் வந்து மிஸ் பண்ணிட்டாலும் 7 மணி இருக்கு. 7 மணிக்கு போயிட்டு நீங்க அட்டென்ட் பண்ணுங்க. 15 சாப்டர் இதே தான் வந்து ரிப்பீட்டட். அப்புறம் 9 மணி, 7 மணிக்கு முடியல 9 மணி. ஹோல் டே வில் பி காத்தால 6 மணில இருந்து 15 சாப்டர் தான் சொல்லி கொடுத்துட்டே இருப்பா. அது யூத் கிளாஸா இருக்கட்டும், அடல்ட் கிளாஸா இருக்கட்டும், சில்ட்ரன் கிளாஸா இருக்கட்டும். சோ L1 மாத்திரம் விடவே கூடாது. L1 இஸ் லைக் a பேசிக் ஃபவுண்டேஷன். மறந்தே போகாது நமக்கு. அப்ப அதுக்கு அட்டென்ட் பண்ணிட்டே இருக்கும். And L2 நம்ம as usual L2 படிக்கிறவா, L3 படிக்கிறவா அதுவும் பண்ணிக்கலாம். அது வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் தானே. L1 கண்டினியூ பண்ணும். எல்லாமே அதே தான் ரிப்பீட் ஆகும். யூ ஆர் ஆல்சோ த மெயின்டைனர் ஆஃப் திஸ் மெட்டீரியல் வேர்ல்ட். ஆஃப்டர் அனிலேஷன் யூ ஆர் த ஒன். நீங்க ஒருத்தர் தான் இருக்கீங்க. எல்லாம் அவருக்குள்ளதான் அடக்கமா இருக்கு. அவர் வந்து மூச்சு, நம்ம வந்து மூச்சு விடுறோம், மூச்சு விடுக்கிறோம். அவரோட அப்படி இல்லை. அவர் மூச்சு விட்டா அப்படி நிறைய கோடிக்கணக்கான வருடங்களை மூச்சு விட்டுட்டே இருப்பாரு. அப்போ ஒரு இந்த பபிள்ஸ் நம்ம விடுறா போலதான். இந்த இதுல பபிள், சோப் வாட்டர் பபிள் வரும்போது இப்படி பபிள் வருது. அது போல ஒரு மூச்சு காட்டுல அவ்வளவு அண்டங்கள் பிறக்கிறது. அண்டம்னா என்னது? 14 உலகம் உள்ள ஒரு அண்டம், வேறொரு 14 ஒரு அண்டம், அப்படி அண்டம் அண்டம் அண்டமா வரும். அதே போல அவர் பிரீத் இன் பண்ணும்போது என்னது? இன்ஹேல் பண்ணும்போது எல்லா அண்டங்களும் அவருக்குள்ள ஐக்கியம் ஆயிடும். அப்ப எஞ்சி இருக்கிறவர் யாரு? அவர் ஒருத்தர் தான் எஞ்சி இருப்பார். You are also the maintainer of this material world, and after annihilation, you are the one in whom everything is conserved. எல்லாம் அவருக்குள்ள ஒடுக்கமாயிடுறது, எல்லாம் ஒடுங்கிடுறது. Thus you are covered by your external energy. Those who are covered by your external energy, என்னது? அது மாயா சக்தி. மாயா சக்தி தான் அவருடைய எக்ஸ்டர்னல் எனர்ஜி. யாரு மாயால வந்து சிக்கின் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து உங்களை வந்து தெரியாது. cannot see you behind this manifestation. யாரு வந்து மாயையில சிக்கின் இருக்காங்களோ அவங்க எல்லாம் வந்து பகவானோட கைங்கரியம் தான், பகவான் தான் இதெல்லாம் இயக்கறான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரிய வராது. பட் theirs is not the vision of learned. ஆனா இந்த மாதிரி learned devotees யாரு நம்மள மாதிரி யாரெல்லாம் கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்றோமோ நமக்கு அந்த மாதிரி எல்லாம் ஒரு இது கிடையாது. ஏன்னா அறியாத்தனம், இக்னோரன்ஸ் எல்லாம் கிடையாது. நமக்கு இது வந்து புரிந்து வரும். ஆனா யாரு டிவோட்டிஸ் இல்லாம இருக்காங்களோ, யாரு கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்றதையோ அவங்க அந்த கன்ஃபியூஷன் இருக்கும். கன்ஃபியூஷனே அவங்களுக்கு தெரியாது. பகவானோட இயக்கத்துல தான் எல்லாம் இயங்குறதுன்னு அவங்களுக்கு தெரியாது. எஸ், பவிதா மாதாஜி ஃப்ரீ ஆயிட்டீங்களா? வந்துட்டீங்களா வீட்டுக்கு? அதான் போயிட்டே இருக்கேன் மாதாஜி. இன்னும் 5 மினிட்ஸ்ல போயிடுவேன் மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி. விபர்ஷி ரூபாணி அவபோத ஆத்மா சோமாய லோகஸ்ய சராச்சரஸ்ய சத்வோபபன்னானி சுகான வாஹானி சதாம் அபத்ராணி முஹு
Kalanam. Hare Krishna Mataji. ரோட்ல போயிட்டே இருந்துட்டே படிச்சாப்பா. Okay, Hare Krishna. That shows so much of devotion. Really like. Okay, oh Lord, you are always in full knowledge and to bring all good fortune to all entities. Okay, நான் வேற எங்கேயோ போயிடுறேன். அதுக்குள்ள மணி எவ்வளவு ஆயிடுச்சு? அவருக்கு போனோம் 7 மணி கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு படிச்சு. Oh Lord, you are always in full knowledge. பகவானோட எப்படி 6 ஒப்பனன்ஸ்ல அவர் full of knowledge. அவருக்கு தெரியாத ஒரு knowledge இல்லவே இல்லை. அவருக்கு எல்லா நாலேஜும் ஃபுல்லா தெரிந்து வைத்திருப்பவர் அவர் அந்த மாதிரி. And to bring all good fortune to all devotees. அவர் என்னது எல்லாருக்கும் நல்லது பண்ற குட் ஃபார்ச்சுனா என்னது நல்லது செய்யறதுக்கு தான் அவர் எல்லா உயிர் வாழ்களுக்கும் நல்லது பண்றதுக்கு தான் இருக்கார். யூ அப்பியர் இன் டிஃப்ரெண்ட் இன்கார்னேஷன். ஒரு அவதாரம் எடுத்துட்டு வரீங்க. ஆல் ஆஃப் தெம் டிரான்செண்டன்டல் டு த மெட்டீரியல் கிரியேஷன். இந்த மெட்டீரியல்ல நம்ம தான் எல்லாம் நம்ம தான் என்னது உடலை எடுத்து அந்த ஆத்மா என்னெல்லாம் உடலை எடுத்துக்கோ அதெல்லாம் அந்த முக்குணங்கள் எது ரஜகுணம் தமகுணம் சத்துவகுணத்துல தாக்கின்னு இருக்கு. ஆனா இவரோட எப்படி டிரான்செண்டன்டல் அது வந்து தெய்வீகமா இருக்கிறதுனால அது வந்து இந்த முக்குணங்கள்ல தாக்கல் ஆகிறது இல்ல. ஆல் ஆஃப் தெம் டிரான்செண்டன்டல் டு த மெட்டீரியல் கிரியேஷன். When you appear in this incarnation, you are pleasing to the pious and religious devotees. எப்பெல்லாம் நீங்க அவதாரம் எடுத்து வரீங்களோ அப்ப யாரு தூய பக்தர்கள் ரிலீஜியஸ் யாரு ஒழுங்கா வந்து பக்தியோட எல்லாம் தொண்டு புரியறவங்களோ அவங்கள வந்து அவங்களுக்கு வந்து மனசுக்கு இதமா உள்ளது. யூ ஆர் பிளீசிங், உங்களுக்கு மனசு இதமா இருக்கு. பட் ஃபார் நான் டிவோட்டீஸ் யூ ஆர் த அனிலேட்டர். யாரு வந்து பக்தர்கள் இல்லாம இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நீங்க வந்து வந்தா கொலை பண்றதுக்கு அவனை தீர்த்து கட்டுறதுக்கு வரார், இவன் நம்ம கொல்லறதுக்கு வரார் அப்படிதான் அவங்க நினைக்கிறாங்க. தவிர நம்ம டிவோட்டீஸா இருக்கிறவங்க எது வராரு? அவர் வரார் நம்மள எல்லாம் காப்பாத்துறதுக்கு. நம்ம எல்லாம் டிவோட்டீஸ் நம்மளை காப்பாத்துறதுக்கும் தர்மத்தை நாட்டுறதுக்கும் வரார் அப்படின்னு. அண்ட் யாரு பக்தர்கள் இல்லையோ அவன் என்ன நினைக்க ஓ எல்லாரையும் அழிச்சு போட்டுட்டு போறாரு, இப்ப கல்கி அவதாரம் வந்தா எல்லாம் அழிஞ்சு போக்குறது அப்படின்னு அவங்க வேறு விதமா என்றாங்க. தீபா செல்வம் மாதாஜி படி இருக்கீங்களா? கீதா மாதாஜி தவை அம்புஜாஷ்ட கிலா தத்வ தாமினி சமாதினா வேஷிஷ சேத ஷைகே தவத் பாத போதேன மகத் கிருதேன குர்வந்தி கோ வஷத பதம் பவாத்திகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓ லோட்டஸ் சைட் லார்ட், ஒரு கண்கள் எப்படி அது இதோட கமல் கமலத்துக்கு என்ன சொல்லுவா? லோட்டஸ் சைட் தாமரை. என்ன மாதாஜி? தாமரை மாதாஜி. தாமரை இதழ் போல அவரோட கண்கள் இருக்கான். ஓ லோட்டஸ் சைட் லார்ட், பை கான்சென்ட்ரேட்டிங் ஒன்ஸ் மெடிடேஷன் ஆன் யுவர் லோட்டஸ் ஃபீட். அவரோட பாதமும் எப்படி லோட்டஸ்ல என்ன கலர்ல இருக்கும்? சாஃப்டா இருக்கும் இல்லையா லோட்டஸ், அந்த மாதிரி அவரோட பாதம் அந்த மாதிரி இருக்குமா. சோ அவர் வந்து அந்த கண்களும் லோட்டஸ் ஐ மாதிரி இருக்குமா, பாதங்களும் அந்த மாதிரி இருக்குமா. அதுல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி மெடிடேட் பண்றவங்க அந்த பாதம் எப்படி ரிசர்வயர் ஆஃப் ஆல் எக்ஸிஸ்டன்ஸ். அங்கதான் எல்லாமே அங்கதான் ஐக்கியமாயிருக்கு, அங்கதான் எல்லாருமே இருக்கும், எல்லாருமே எக்ஸிஸ்டன்ஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாம் பாத சரண இதுலதான் இருக்கும் நம்ம. And by accepting those lotus feet as a boat by which to cross the ocean of key signs, one follows in the footsteps of Mahajanas. உங்களுடைய பாதத்தை எப்படி பிடிச்சுட்டு இருக்கும்? ஒரு துருப்பு மாதிரி, துருப்பு பிடிச்சிருந்தா நிறைய பிரளயம் இதெல்லாம் வரும்போது என்னது கட்டியா பிடிச்சிருக்கோம். ஒரு ஆங்கர் சொல்றோம் இல்லையா, அந்த ஆங்கர் பிடிச்சிருந்தா சொதை நம்ம வந்து அந்த இதுல தண்ணியில போகாம இருக்கிறது எதையோ பிடிச்சுப்போமே, அது அந்த மாதிரி நாங்க வந்து உங்க பாத கமலத்தை இறுகி பிடிச்சிருக்கோம். இந்த என்னது சமுத்திர சாகரம், இந்த என்னது சமுத்திர என்னது இந்த கடல், நம்மளோட லைஃப் இஸ் லைக் அ கடல் இல்லையா. என்ன சொல்லுவாருக்கு நம்ம ஜீவன் ஒரு அதுக்கு என்ன சொல்லுவா, ஐ ஃபர்கெட் தட் வேர்ட்ஸ் எல்லாம். நம்ம என்னது நம்ம லைஃப் இஸ் லைக் துக்கம் நிறைந்த அந்த இது இருக்கு இல்லையா, அதுல இருந்து நம்ம வந்து வெளியில வரணும்னா என்ன பண்ணணும்? பகவானோட பாதத்தை நல்லா கட்டியா பிடிச்சுக்கணும். ஆஸ் அ இது துருப்பு மாதிரி பிடிச்சுட்டு as a boat by which to cross. இதுல இருந்து வெளியில படுறதுக்கு இந்த ஒரு போட், அது ஒரு போட்டா நினைத்துட்டு பகவானோட சரணத்தை பிடித்து நம்ம வந்து இதுல இருந்து வெளியில வரணும். ஒன் ஃபாலோஸ் இந்த எப்படி மகாஜனாஸ், நிறைய மகாஜனாஸ் இருக்காங்க. அவங்க மகாஜனாஸ்ங்கிறது யாரு? கிரேட் செயின்ஸ், சேஜஸ், டிவோட்டீஸ். 12 மகாஜனாஸ் கொடுத்துருக்காங்க, பகவத்கீதா பர்பட்ல கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் படிச்சு பார்க்கலாம். அதுல வந்து இவரும் இருக்கா, சீதாதேவியோட அப்பாவும் இருக்கார், ஜனகர், நிறைய இருக்கார், நிறைய பேர் போட்டு. சோ அவங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணாங்களோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம இந்த கடல்ல இருந்து நீந்தி வெளியில போயிடணும். ஆனா பகவானோட கால் சரணத்தை பிடித்த. By this simple process, one can cross the ocean of these signs as easily as one steps over the
hoof print of a calf. அப்படின்னா என்னது? as one steps over. hoof printனா காஃப்னா என்னது? ஒரு கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி அந்த பாதம் பதிச்சா எப்படி இருக்கும் அந்த இடம்? ஒரு பள்ளமா அப்படி இருக்கும் இல்லையா? அந்த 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 பிரிண்ட் தான் hoof printனா. அதோட பாதம் படிஞ்ச அந்த அந்த ஷேப். அதை எப்படி நம்ம கிராஸ் பண்ணிட்டு போறோமோ அது போல நம்ம வந்து இந்த பயங்கரமான நம்ம ஒரு இதுல இருக்கோம். என்னது? இந்த துக்கம் நிறைந்த உலகத்துல நம்ம இந்த மாதிரி லைஃப்ல இருக்கோம். இதுல இருந்து தாண்டி போனோம்னா ஜஸ்ட் அந்த ஒரு காஃபோட அந்த ஃபுட் பிரிண்ட் இருக்கு, அதை எப்படி நம்ம கிராஸ் பண்ணி போறோமோ அது போல நம்ம ஈஸியா கடந்து விடலாம். எப்படி? பகவானோட சரணத்தை பிடித்து விட்டால். சரணத்தை எப்படி பிடிக்கலாம்? only through பக்தி தொண்டு. இந்த பக்தி தொண்டுக்கு நிறைய நம்ம வந்து ஜப்பா பண்ணணும். யார் நெக்ஸ்ட்? கீதா மாதாஜி படிங்க. மாதாஜி. ஸ்வயம் சமுத்தீர்ய சுதுஸ்தரம் யுத்யுமன் பவார்ணவம் பீமம் அதாப்ர சௌஸ்ருதஹ பவத் பதாம் போருஷ நவாம் அத்ரதே நிதாய யதாயஹ சத் அனுகிரகோ பவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. உங்களோட வாய்ஸ் கொஞ்சம் கம்மியாண்டே வருது மாதாஜி. கொஞ்சம் ஏதாவது சாப்பிடுங்க. கீதா மாதாஜி, you seem to be very tired. என்ன மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி. மாதாஜி, நான் இன்னைக்கு இந்த மாதிரி விரதம் இன்னைக்கு இல்ல மாதாஜி. நீங்க விரதம் இல்லையா? எப்பயும் இன்னைக்கு இந்த இன்னைக்கு இல்ல. நீங்க சொன்னீங்க கரெக்ட். பட் ரொம்ப டேப்லெட் எடுத்து வரல, அதுக்காக எடுத்து மாதாஜி. ஓகே ஓகே. ஓ லார்ட், ஏன்னா சாயந்தரம் எனக்கு அப்படி ஆகும். சாப்பிடுறேன்பா. நான் வந்து அந்த உபவாசம் இருந்தாலும் நான் என்ன சாப்பிடணும்ன்றோ அதை சாப்பிடுறேன். இந்த முன்னாடி இப்படி இருந்து பாத்திருக்கேன். நான் வந்து 18 days கோர்ஸ் பண்ணுவோம் இல்ல, கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் வீராப்பெல்லாம் இருந்தது. அப்புறம் தோணிட்டு எல்லாம் வீராப்பெல்லாம் காட்டக்கூடாது. எனக்கு ஜப்பா இஸ் மோர் இம்பார்ட்டன்ட் தேன். அப்கோர்ஸ் நம்ம ஃபாஸ்டிங்ல தான் இருக்கும். ஆனா வெறும் நீர் அந்த மாதிரி வெறும் பழத்தை சாப்பிட்டோம் ஏன்னா பழக்கம் இல்லை இல்லையா? அதெல்லாம் முடியறது இல்லை. அதனாலதான் வந்து ஜெயஸ்ரீ மாதாஜி நமஸ்காரம் பண்ணு. அவங்க வந்து நல்ல ஒரு இது பிளெஸ்ட் சோல். ஹரே கிருஷ்ணா. ஓ லார்ட், who resemble the shining sun. எப்படி அவர் பகவான் எப்படி இருக்காராம்? சூரியன் பிரகாசமா விளிரது அந்த மாதிரி ஒளி வடிவமா இருக்கார். you are always ready to fulfill the desire of your devotees. காத்துன்னு இருக்காரு. என் டிவோட்டி என்ன கேட்கிறா அதெல்லாம் கொடுக்கறது. ஆனா அப்கோர்ஸ் பொருள் சம்பந்தமா கேட்கக்கூடாது. ஆன்மீக சம்பந்தமா கேட்டா டெஃபினெட்லி அவர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. இன்னைக்கு இல்லாட்டும் நாளைக்கு எப்போதும் பண்ணி கொடுப்பார். and therefore you are known as a desire tree. அதனாலதான் பகவான் வந்து desire tree. என்ன ஆசை பண்றோமோ அது வந்து அவர் கொடுப்பாரு. வாஞ்சா கல்பத்ருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய சொல்றோமே அதேதான் desire tree மாதிரி இருக்காரு. When acharyas completely take shelter under your lotus feet in order to cross the fierce ocean of desires, they leave behind on earth the method by which they cross. என்ன பெரிய பெரிய கிரேட் ஆச்சாரியா எல்லாம் உங்களோட சரணத்தை பிடித்து இந்த சமுத்திர கடலை எல்லாம் தாண்டி இருக்காரு. என்ன சமுத்திர கடல்? நம்ம ஜீவிதம் தான். இந்த லைஃப வந்து கிராஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆனா என்ன விட்டுட்டு போயிருக்காங்க? leave behind on earth the method by which they cross. அவங்க எப்படி கிராஸ் பண்ணிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு மெத்தட் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அதனாலதான் இப்போ வந்து நமக்கு L2 கிளாஸ்ல இப்போ ஷெல்டர் ஃபார்ம், இந்த ஃபார்ம் என்னது ஆஸ்பயர் ஃபார்ம் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா ஆச்சாரியர்கள் என்ன சொல்லிருக்கோம் அதை ஃபாலோ பண்ணிட்டு we are going to ready to take those steps. அதனால நம்ம வந்து அவ என்ன சொல்லிருக்காங்களோ அது வந்து நம்ம ப்ரொசீட் பண்ணி போனோம். they leave behind on earth the method by which they cross, and because you are very merciful to your devotees, to your other devotees, you accept the method to help them. பகவான் ரொம்ப கிருபையா இருக்கிறதுனால அவங்க வந்து இந்த மெத்தடையும் அக்செப்ட் பண்ணிட்டு எங்களை எல்லாம் என்னது இந்த சமுத்திர கடல்ல இருந்து காப்பாத்தி நீங்க வந்து கொண்டு போயிடுவீங்க. எஸ், ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏஹன்ய அரவிந்தாக்ஷ விமுக்தமானின ஸ்வய்ய அஸ்தபாவாத் அவிசுத்த புத்தயஹ ஆருஹய கிருச்ரேன பரம் பதம் ததஹ பதந்தி அதோ அநாத்ருத யுஷ்மத் அங்க்ரயஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Someone may say that aside from devotees who always seek shelter at the Lord's lotus feet, there are those who are non-devotees but who have accepted different process for attaining salvation. சில பேர் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிராக்கெட்டை போட்டுருக்கு. சில பேர் சொல்றாங்க டைரக்டா வந்து may say that aside from devotees தவிர வேற யாரெல்லாமோ இருக்காங்க. அவங்க வந்து டிவோட்டிஸா இல்ல, கிருஷ்ணா டிவோட்டிஸ் கிடையாது. அவங்க வந்து வேற மெத்தட்ல வந்து இது முக்தி பெறறதுக்கு விரும்புறாங்க. who always seek shelter at the lotus feet. பகவானுடைய லோட்டஸ் ஃபீட் பிடிச்சிருப்பாங்க. ஆனா நம்ம பண்ற அந்த பக்தி முறையில அவங்க போக மாட்டாங்க. அவங்க வந்து வேற விதமா வந்து போறதுக்கு பாக்குறாங்க. there are those who are not devotees but who have accepted different process
for attaining salvation. What happens to them? அவங்க எப்படி போக முடியும்? வேற வேற பாதை இருக்கா பகவான் அடையறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான்னு நினைக்கிறேன். In answer to this question, Lord Brahma and the other demigods said, அதுக்கு வந்து பகவானும் பிரம்மாவும் மற்ற demigods தான் ஆன்சர் பண்றாங்க. ஓ லோட்டஸ் சைட் லார்ட், although non-devotees who accept severe austerities, ஆனா நிறைய அந்த என்னது தபஸும் நிறைய வருட கணக்குல வந்து ஆகாரம் இல்லாம, அன்னம் இல்லாம, இது இல்லாம, தண்ணி இல்லாம அப்படி அவங்க இருக்காங்களே, தபஸ் எல்லாம் புரிஞ்சுட்டு அவங்க severe austerities and penances to achieve the highest position, making themselves liberated. அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, நான் இவ்வளவு எல்லாம் கடினமா உழைத்திருக்கேன், நான் இவ்வளவு எல்லாம் பண்ணிருக்கேன், அப்ப கண்டிப்பா எனக்கு வந்து நான் liberated அப்படின்னு நினைக்கிறேன், நான் வந்து முக்தி பெற்றாயிடுச்சு அப்படின்னு. their intelligence is impure. ஆனா அவங்க என்னது மனதளவுல இன்டெலிஜென்ஸ் வந்து கரெக்ட் கிடையாது. அந்த மாதிரி எல்லாம் வந்து it is not easy to get liberated. They fall down from their position of imagined superiority. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவ்வளவு வருடம் நான் வந்து தபஸ் இருந்தேன், அதெல்லாம் எல்லாரும் பாக்குறவங்க எல்லாம் நமஸ்காரம் பண்ணுவாங்க, ஆஹா இவ்வளவு தபஸ் பண்ணீங்களா, இவ்வளவு மாதம் இதுல இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சுப்பீரியாரிட்டி, தன்னையே சுப்பீரியரா காட்டிக்கிறது தான். அதெல்லாம் அவங்க இன்டெலிஜென்ஸால அவங்க வந்து இம்பியூரா தான் இருக்காங்க. பிகாஸ் தே ஹேவ் நோ ரிகார்ட் ஃபார் யுவர் லோட்டஸ் வே. அவங்க வந்து அவர் கொடுத்த ஸ்கிரிப்சர்ல கொடுத்திருக்கிற பாதையை வந்து அவங்க ஃபாலோ பண்றது கிடையாது. அவங்க வந்து உங்களுடைய என்னது பாத சரணம் என்னது அதை பிடிக்காம, லோட்டஸ் ஃபீட்டை பிடிக்காம வேற எல்லாம் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட வந்து they think they are getting liberated, பட் அது வந்து சாத்தியம் இல்லை. அவங்க வந்து இன்டெலிஜென்ஸ் இஸ் இம்பியூர். எஸ் ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ததான தேவ மாதவ தவஹ வஷி பிரசந்தி மார்காத் வை பத்த சௌக்ரதா त्वया விகுப்தா விசரந்தி நிர்பய விநாயக நீகப மூர்த்தஷு பிரபோ. Hare Krishna. Oh Madhava, Supreme Personality of Godhead, Lord of the Goddess of Fortune. அப்படின்னா யாரு? ஃபார்ச்சூன்னா அதுதான் கடவுள். யாரு? லக்ஷ்மி தேவி தான். Goddess of Fortune is நல்ல, நமக்கு எல்லாம் நல்லது கொடுக்கறது. நல்லதுன்னா என்னது, இதுல பணமா இருக்கட்டும், செழிப்பா இருக்கட்டும், இதெல்லாம் கொடுக்கறது யாரு? லார்ட் ஆஃப் காடஸ் ஆஃப் ஃபார்ச்சூன், லக்ஷ்மி தேவி. ஓ மாதவா, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் லார்ட். லக்ஷ்மி தேவியோட லார்ட் தான் அவர். லக்ஷ்மி தேவியோட லார்ட். If devotees completely in love with you sometimes fall from the path of devotion. யார் வந்து உங்களோட டிவோட்டியா இருக்காங்களோ இருந்தாலும் நடுநடுல அவங்க வந்து வழிக்கு விழுறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நாட் லிட்ரலி வழிக்கு விழுறது. சில நேரம் பக்தி பண்றது கிடையாது, சில நேரம் ஒழுங்கா வந்து உங்க பாதையை வந்து ஃபாலோ பண்ணி பக்தி தொண்டு செய்ய மாட்டாங்க. they do not fall like non-devotees. இருந்தாலும் அவங்க வந்து non-devotees மாதிரி கிடையாது. non-devotees பண்றதே கிடையாது. இவங்க அப்படி இல்லை, நல்ல ஒரு சோம்பேறித்தனம், ஏதோ ஒரு அறியாமை, ஏதோ ஒரு காரணத்துல அவங்க பண்றது இல்ல. for you still protect them. இருந்தாலும் அவங்களுக்கு நீங்க ப்ரொடெக்ட் பண்றீங்க. thus they fearlessly traverse the heads of their opponents and continue to progress in devotional service. இருந்தாலும் அவங்க வந்து அதனால்தான் வந்து டிவோட்டிஸ் வந்து பயம் இல்லாம, ஓகே ஒரு நாளைக்கு பண்ணலன்னா எனது ஜபம் பண்ண முடியல, வீட்டுல அவ்வளோ இது இருக்கு, ப்ராப்ளம் இருக்குன்னா அப்ப அடுத்த நாளைக்கு என்ன பண்ண காம்பன்சேட் பண்ணி அவங்க பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நீங்க எப்படி இருந்தாலும் அவங்கள வந்து காப்பாத்துவீங்க. they fearlessly, அவங்களுக்கு பயம் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து traverse the heads of their opponents. எதிர்த்து opponents எல்லாம் எதிர்த்து வந்து அவங்க வந்து ஃபேஸ் பண்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை இருக்கு. ஒரு நாள் 2 நாள் நம்ம ஜப்பம் பண்ணலைனாலும் அடுத்த நாள் காம்பன்சேட், ஜப்பம் மாத்திரம் இல்ல, இனி இது ஆன்மீக விஷயத்துல எது டிவோஷனல் சர்வீஸ் பண்றதானாலும் அவங்க விட்டு போச்சுனாலும் அடுத்த நாளைக்கு காம்பன்சேட் பண்ணி அவங்க திரும்பி அந்த பாதைக்கு வந்துடுறாங்க. and they continue to progress in devotional service. yes யாரு மாதாஜி? நிவேதிதா மாதாஜி படிங்க. வாசிக்கிறேன் மாதாஜி. சத்வம் விஷுத்தம் ஸ்ரயதே பவான் ஸ்திதௌ ஷரீரினாம் ஸ்ரய உபாயனம் வபுஹு வேத கிரியா யோக தப சமாதிபிஸ் தவார்ஹனம் ஏன ஜன சமீஹதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Oh Lord, during the time of maintenance, you maintain என்னது? First creation,
அப்புறம் மெயின்டைன் பண்றார் உலகத்தை, அப்புறம் வந்து அழிக்கிறாரு. அந்த மெயின்டைன் பண்ற டைம்ல, டியூரிங் த டைம் ஆஃப் மெயின்டெனன்ஸ் யூ மேனிஃபெஸ்ட் செவரல் இன்கார்னேஷன். அந்த டைம்ல நிறைய வந்து அவதாரம் எடுக்கிறீங்க. ஆல் வித் டிரான்சென்டென்டல் பாடிஸ். ஒரு உடலும் எப்படி நல்ல டிரான்சென்டென்டல் ஆன்மீகத்துல நம்ம மூழ்கி போறா போல அந்த மாதிரி ஒரு உடலை எடுத்து வரீங்க. பியாண்ட் த மெட்டீரியல் மோட்ஸ் ஆஃப் நேச்சர். குணங்களை அது வந்து தாக்கப்படாத உள்ள உடலை எடுத்துன்னு தான் நீங்க வரீங்க. when you appear in this way you bestow all good fortune upon the living entities by teaching them to perform Vedic activities such as ritualistic ceremonies. அப்படின்னா என்னது, அந்த டைம்ல அவர் வந்து அவதரிக்கும் போது முக்குணங்கள் அவரை தாக்குறது இல்லை. அப்புறம் என்னது, அவர் வந்து எல்லாருக்கும் நல்லது பண்ணிட்டு போறார். யாரு, லிவிங் என்டிட்டிஸ், யாரெல்லாம் உயிர் வாழிகள், அவளுக்கெல்லாம் என்னது, எப்படியெல்லாம் வந்து வேதத்தை கொடுத்துருக்கா போல எப்படியெல்லாம் ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும், எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணணும். மெயினா என்னது, தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்குறாரு. அண்ட் ஆஸ் ரிச்சுவலிஸ்டிக் செரமனிஸ் என்னெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. மிஸ்டிக் யோகா சொல்லி கொடுக்குறாரு. ஆஸ்டாரிட்டிஸ் எப்படி தவங்கள் இருக்கணும்னு சொல்லி கொடுக்குறாரு. பினான்சஸ் அதுவும் தபஸ் தான். அண்ட் அல்டிமேட்லி சமாதி அடையிறது எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எல்லாம் வந்து சொல்லி கொடுக்குறீங்க. எக்ஸ்டாட்டிக் அப்சார்ப்ஷன் இன் தாட்ஸ் ஆஃப் யூர். சமாதினா என்னது, டோட்டலி என்க்ராஸ்ட் அண்ட் ஐக்கியம் பகவான்லயே அந்த தியானத்தையே வந்து அப்படியே உயிரை விட்டுடுறாங்க. அவங்க நினைத்தா அந்த மாதிரி உயிர் விடுவாங்க. அந்த சமாதி நிலையில அவங்க போயிடுறாங்க சில பேர்லாம். So thus you are worshipped by the Vedic principle. அதனால வந்து வேதிக் பிரின்சிபல்ஸ்னாலையும் உங்களை வந்து வழிபடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எஸ், ருக்மணி மாதா படி. சத்வம் ந சேததா இதம் நிஜம் பவேத் விஞ்ஞானம் பிரதாப மார்ஜனம் குண பிரகாஷ அனுமீயதே பவான் பிரகாஷதே யஸ்ய ச ஏன வ குணாஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓ லார்ட், காஸ் ஆஃப் ஆல் காசஸ், எல்லாத்துக்கும் காரணமான காரணம் யாரு? என்ன ஒண்ணு நடந்திருக்கோ அதுக்கு காரணம் யாரு? பகவான் தான். என்ன கிரியேட் ஆனாலும் அதுக்கு காரணம் யாரு? பகவான் தான். என்ன நடந்தாலும் சரி அதுக்கு எல்லாம் காரணமான காரணம் யாரு? கடவுள். ஓ காட், இஃப் யுவர் டிரான்சென்டென்டல் பாடி வர் நாட் பியாண்ட் த மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர். உங்களுக்கு உடல் எப்படி நம்மள மாதிரி, இப்ப நம்ம உடல்லாம் வந்து மெட்டீரியல் பாடி, ஏன்னா இது கிரியேட் ஆயிருக்கு, அதே போல அழியவும் படும். ஆனா அவரோட பாடி எப்படி கிடையாது. அந்த மாதிரி வந்து அவரோட பியாண்ட் த மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர், சத்தோகுணம் ரஜோகுணம் அதையும் தாண்டி இருக்கு அவரோட உடல். ஒன் குட் நாட் அண்டர்ஸ்டாண்ட் த டிஃபரன்ஸ் பிட்வீன் த மேட்டர் அண்ட் டிரான்செண்டல். அதனால புரிய மாட்டேங்குது நிறைய பேருக்கு. மேட்டர்னா என்னது, மேட்டர்னா இந்த மாதிரி ஒரு பொருள்னா என்னது, ஆன்மீகம்னா என்னதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. only by your presence, only உங்களை பார்த்துதான் எங்களுக்கு புரியுது. only by your presence one can understand the transcendental nature of your lordship. ஏன்னா நீங்க அந்த மாதிரி ஒரு செய்கையெல்லாம் பண்றீங்க இல்லையா. 1008 மனைவிமார்கள் ஒரு சுண்டு விரல்ல, ஒரு 5 வயசு குழந்தை 6 வயசு குழந்தை இந்த சுண்டு விரல்ல ஒரு மாசமா அப்படி மலையை தூக்கிட்டு, இதெல்லாம் நம்ம இமேஜின் பண்ண கூட எப்படி முடிஞ்சதுன்னு தான் தோணும். அவர் கடவுள், அவரால் முடிஞ்சது. ஆனா எப்படி முடிஞ்சது இல்லாட்டா புரியாது. கடவுள் அந்த ஒரு குவாலிட்டி இருக்கு அவர்கிட்ட, அவர் ஆப்புலன்ஸ் இருக்கு, அதனால பண்ணினார். நீங்க இருக்கிறதுனால தான் எங்களுக்கு அதெல்லாம் புரியுது. who are the controller of material nature? நீங்க தான் வந்து எல்லா குணங்களையும் கண்ட்ரோல் பண்றீங்க. அதெல்லாம் எங்களுக்கு எப்போ புரியுது? உங்க காரணம் தான் அது புரியுது. இல்லை எங்களால எல்லாம் முடியாதே, நம்மளாம் அதை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? முக்குணங்களை இல்ல, முக்குணங்கள் நம்மள கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா கடவுள் வந்து அந்த முக்குணங்களையும் கண்ட்ரோல் பண்ற, ஏன்னா அவருடைய எனர்ஜி தான் பகிரங்க சக்தி. Your transcendental nature is very difficult to understand unless one is influenced by the presence of your transcendental form. யாரு பக்தி மார்க்கத்துல பகவானுடைய அந்த ரூபமான என்னது ஆன்மீக அந்த இதை வந்து யாரு புரிந்து சேவை பண்ணிட்டு இருப்பாங்களோ அவங்களுக்கு தான் உங்களுடைய எல்லாம் புரிந்து வரும். இல்லாட்டா அவங்களுக்கு யாருக்கு இந்த நார்மலா இருக்க யாரு வந்து பக்தி பாதையில இதெல்லாம் பண்றது இல்லையோ, அவங்களுக்கு பக்தி தொண்டு செய்யறது இல்லையோ அவங்களுக்கு வந்து புரிந்து வராது. வெரி டிஃபிகல்ட் டு அண்டர்ஸ்டாண்ட், அவங்களுக்கு வந்து கடினமா இருக்கும். ருக்மணி மாதாஜிக்கு அப்புறம் சேத்துலட்சுமி மாதாஜி இருக்காங்களே, படிங்க. நாம ரூபே குணஜன்ம கர்மபி நிரூபிதவ்யே தவ தஸ்ய சாக்ஷினஹ மனோவசோப்யாம் அனுமேய வர்த்மனோ வேத கிரியாயாம் பிரதியந்தி அதாபி ஹை. ஹரே கிருஷ்ண. Hare Krishna. Oh Lord, your transcendental name and form are not accepted by those who merely speculate on the path of imagination. இது என்னது அத்வைதிக் பிரின்சிபல் வந்து
அதுதான் எழுதியிருக்கா. அத்வைதிக் பிரின்சிபல் எல்லாம் மென்டல் ஸ்பெகுலேஷனோட தான் அவங்க எல்லாம் எல்லாமே பிரிச்சு பார்ப்பாங்க. பகவான்னா எப்படி, அவர் பெரிய உருவம், பகவான் நம்புறாங்க. ஆனா வேற நம்ம எல்லாம் அப்படி இல்லை. நம்ம டோட்டல் பக்தியில இருந்து டோட்டல் சரண்டர் தான். எல்லாம் பகவானுக்கு பண்ணி செய்யணும். நம்ம வந்து சேவகர் தான், அந்த மாதிரி எண்ணத்தை நம்ம பண்றோம். அவங்க அப்படி இல்லை, ஞானத்தை வைத்து பகவான் வந்து புரிஞ்சுக்க பாருங்க. So your transcendental name, form are not ascertained. அவங்களுக்கு புரிய வராது யாருக்கு? Those who merely speculate on the path of imagination. இமேஜின் பண்ணி பகவான் இப்படி இருப்பாரா அப்படி இருப்பாரா, ஏன்னா அவர் இப்படி இருக்கார், அந்த மாதிரி ஒரு மென்டல் கன்காக்ஷன் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இமேஜினேஷன்ல ஸ்பெகுலேஷன்ல எல்லாம் பகவானை வந்து புரிஞ்சுக்க முடியாது. Your name, form, attributes can be ascertained only through devotional service. பக்தி மார்க்கத்துல டிவோஷன் பண்ணி பகவான் வந்து தொழுதுன்றதாதான் உங்களுடைய நேம், உங்களோட பவர். ஹரிகிருஷ்ண நாம ஜெபம் சொல்றோம், அதுல எவ்வளவு பவர்ஃபுல் இருக்கு, அது பண்ணினா எவ்வளவு ஒரு ஆனந்தம் கிடைக்குது. இதெல்லாம் யார் அனுபவிக்க முடியும்? only devotee can understand because he is in devotional service. என்னது நம்பிக்கை இருக்கு அவருக்கு. ஒரு ஃபார்ம், பகவானுடைய ஃபார்ம் என்னது, ஒரு நாமத்தை என்ன ஒரு ருச்சி, அவரோட என்ன உருவம் பார்த்தா ஒரு ஆனந்தம், இதெல்லாம் அவளுக்கு வந்து புரியாது. அண்ட் அட்ரிபியூட்ஸ், அவருடைய என்னெல்லாம் குவாலிட்டிஸ், அது எல்லாமே வந்து ஒரு டிவோட்டிக்கு தான் புரிய வருது. இதை நான் படிச்சு விடுறேன். ஐ திங்க் ஒன் மோர் லாஸ்ட், இது ஒரு செகண்ட் லாஸ்ட் நினைக்கிறேன். ஓகே. ஸ்ருண்வன் கிருணன் சம்ஸ்மரஸ்ய சிந்தயன் நாமானி ரூபாணி ச மங்களானி தே பிரியாசு யத்வச் சரணாரவிந்தயோ ஆவிஷ்ட சேதான பவாய கல்பதே. Even while engaged in various activities, என்னெல்லாம் ஒரு டிவோட்டியா இருக்கிறவங்க நிறைய வேலை பண்ணுவோம். ஆபீஸ்க்கும் போவோம், வீட்டுல வேலையும் பண்ணுவோம், குழந்தை கொஞ்சம் இருப்போம், ஒரு விருந்தாளி வந்தா பைசா எல்லாம் பண்ணுவோம். ஆனா எப்படி இருப்போம்? Devotees whose minds are completely absorbed at your lotus feet. But devotee Yes, Mathaji. போன கிளாஸ்ல நீங்க சகசரநாமம் படிக்கிற மாதிரி படிச்சு நல்லா இருந்தது மாதாஜி. அது மாதிரி படிங்க மாதாஜி. அது போல ஸ்லோகம் படிக்க முடியும் மாதாஜி. நல்லா இருந்தது மாதாஜி, கேட்டுட்டே இருக்கலாம் போல இருந்தது போன வாட்டி. இது வந்து நமக்கு போன கிளாஸ், அது முந்தி கிளாஸ். ஆமா, டிஸ்டர்ப் பண்ண சாரி மாதாஜி. சில ஸ்லோகம் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கும், நல்லா அதை படிக்க வரும். சில வேர்ட்ஸ் எல்லாம் வராது. ஓகே. இதுல என்ன கொடுத்துருக்க, டிவோட்டிஸ் எல்லா விதமான ஆக்டிவிட்டில எங்கேஜா இருப்போம், எல்லா வேலையும் பண்ணுவோம். பௌதிக உலகத்தை பார்த்தா தெரியவே தெரியாது. பேண்ட் ஷர்ட் போடணும், வேலைக்கு போவோம், இல்ல ஸ்கூல் படிக்கிற குழந்தையா இருந்தா ஸ்கூல் போவோம், வேலைக்கு போவோம், ரிட்டையர்ட்னாக்கா அது எல்லா வேலையும் பண்ணிட்டு இருப்போம். ஆனா மனதளவுல எப்படி இருப்போம்? He will be absorbed in the lotus feet and who constantly hear, கண்டினியூஸா காதால கேட்டுப்போம் பகவானை பத்தி தான். அண்ட் சாண்ட், வாயால சொல்லுவோம். அப்படின்னா எனக்கு ஜப்பா, ஒரு ஜப்பா பண்ணாலே போறோம். காதால கேட்கறது, நம்ம சொல்றதே காதால கேட்கலாம், நம்ம வாயால சொல்லலாம். அண்ட் கான்டெம்ப்ளேட் ஸ்மரணம் பகவானை வந்து நினைத்து, பகவானோட அந்த புல்லாங்குழல், மயில் பீரி, அவருடைய ஸ்மைலு, அவருடைய பீதாம்பரம், அவர் நிற்கிற அழகு எல்லாமே நம்ம வந்து மனக்கற்பனையில அதை அப்படியே நினைச்சுட்டு கான்டெம்ப்ளேட் பண்ணிக்கலாம். அண்ட் காஸ் அதர்ஸ் டு ரிமெம்பர் யுவர் டிரான்சென்டென்டல் நேம்ஸ் அண்ட் ஃபார்ம். அப்புறம் என்ன பண்றோம், நம்ம இன்னொருத்தாலையும் சொல்றோம், பண்ணுங்க, ஜபா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. அந்த மாதிரி நம்ம மாத்திரம் சொல்லுவாலே, நம்ம கெட்டது போறாது, எல்லாத்தையும் சேர்ந்து கெடு அப்படி இல்ல. அது நம்ம அனுபவிக்கிற ஆனந்தம் எல்லாரும் அனுபவிக்கணுமே சொல்லிட்டு அவங்க வந்து அந்த மாதிரி டிவோட்டிஸ் அந்த மாதிரி பண்றாங்க. They cause others also to remember your transcendental names and forms, are always on the transcendental path. அவ எப்பவுமே ஆன்மீக தளத்துல இருப்பாங்க. And thus they can understand the supreme personality. அவ எல்லாத்துலயும் பகவான் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கார். நம்ம எல்லாருமே பகவானுக்குள்ள இருப்போம். அண்ட் ஒரு என்னது லிவிங் பீயிங்குள்ளயும் பகவான் இருக்கார். ஒரு அசைவிலையும் அசையாதவையிலையும் பகவான் இருக்காருன்னு அவங்களாலதான் நல்லா புரியும். I think this should be the last. Yes. Arul Selvam Prabhuji, படிங்க. படிக்கிறேன். திஷ்டியா ஹரே அஸ்யா பவதஹ வதோ புவோ பாரோ அபநீதஸ் தவ ஜன்ம நேஷிதுஹ திஷ்யாங் கீதாம் தவத் பதஹி சிவோ பனேஹ திருஷ்யாம் காம் தியாம் ச தவானு கம்பிதாம். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Oh Lord, we are fortunate. நாங்களாம் ரொம்ப lucky because the heavy burden of the demons upon this earth is immediately removed by your appearance. நாங்களாம் ரொம்ப lucky. ஏன்னா ஒரு டிமன் வந்திருக்கா அந்த எர்த்ல அப்படின்னா நீங்க வந்துடுறீங்க, அதெல்லாம் எடுத்து கிளியர் பண்றதுக்கு. அந்த burden of demons வந்து நீங்க ஒரு நொடியில வந்து எடுத்து விடுறீங்க. Immediately removed by your appearance. Indeed, we are certainly fortunate.
கண்டிப்பா நாங்க வந்து லக்கி தான். ஃபார் வி ஷால் பி ஏபிள் டு see upon this earth and in this. நான் வந்து உங்களை வந்து ரூபமா ஒரு இதா பாக்குறோம், ஒரு என்னது ஒரு உருவம் எடுத்து நீங்க வரீங்க, அவதாரம் எடுத்துட்டு. So we are able to see you and in the heavenly planets in the mark of lotus conch. அப்புறம் என்னது heavenly planets நாங்க உங்களை பார்க்க முடியும். அப்புறம் என்ன இதெல்லாம் நம்ம பாக்குறோம். லோட்டஸ், ஒரு லோட்டஸை பார்த்தாலும் பகவானோட நினைவு வருது. லோட்டஸ், கான்ஷல், சங்கு, கிளப், அது என்னது கதை அண்ட் டிஸ்க், சக்கரம், சக்கரத்தாழ்வார் சுவாமி, and that adorn your lotus feet. அது எல்லாமே உங்களோட பாத சரணத்துல நாங்க வந்து பார்க்கிறோம். இது எல்லாமே நாங்க பார்க்கிறோம். ஓ இல்லையா, இன்னும் இருக்க ஒரே ஒரு நிமிஷம். எவ்வளவு இருக்கு பார்த்தேன் நான் 38 லாஸ்ட் வச்சேன். ஒரே ஒரு நிமிஷம். 39. ஓ அப்ப நம்ம எப்ப முடிக்கிறோம்னா we'll stop at 41. ஓகே 38ல இருப்போம் இல்லையா? எனக்கு என்னவோ அது ஒரு இவ்வளவு ஒரு 45 முடியும் நினைச்சேன். இப்ப எவ்வளவு இதுல வந்து 43, 45, அதான் 44 வரைக்கும் ஸ்லோகம். ஆனா முடிய மாட்டேங்குது. நிறைய பேர் படிக்கிறோம் இல்லையா, அதனால முடிய மாட்டேங்குது. நோ ப்ராப்ளம். இந்த பாக்கி உள்ளது நம்ம வந்து அடுத்த கிளாஸ்க்கு ஷிஃப்ட் பண்ணலாம். இப்போ 38 யார் படிக்கிறா? நெக்ஸ்ட் கீதா மாதாஜி தான். கீதா மாதாஜி படிங்க. படிங்க மாதாஜி. திஷ்டியா ஹரே அஸ்ய பதஹ பதோ புவோ பாரோ அபநிதஸ்த தவ ஜன்ம நேஷுது. மாதாஜி அவர் படிச்ச ஸ்லோகம் மாதாஜி 38. இது அவர் படிச்சாரு. அரஜ படிச்ச அந்த ஸ்லோகம் இது. ஆமா கரெக்ட். எஸ் அவர் படிச்சாரு. 39 படிங்க. ஏன்னா முன்ன 3 தான் இருக்கு. 39, 40, 41. எஸ். நாதே அபவஸ்யேஷ பவஸ்ய காரணம் வினா வினோதம் பத தர்க்கயாமஹே பவோ நிரஷஹ சிதிதீர் அவிக்யாய கிருதா யதஸ் யுக்தா அபாயஷ் ரதா ரயா இத்மனி ரயாத்மனி. Okay. Oh Supreme Lord, you are not an ordinary living entity. நீ வந்து நார்மலா உள்ள ஆசாமி கிடையாது. ஆசாமினா என்னது? ஒரு ஹியூமன் பீயிங் கிடையாது. appearing in this material world as a result of fruitive activities. நாங்கெல்லாம் அப்படி நம்ம வந்திருக்கோம் என்னத்துக்கு? ஏதோ ஒரு ஆக்ஷன் பண்றோம், அதனால ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற போல நீங்க அது மாதிரி அவதாரம் எடுத்துன்னு வரல. ஹியூமன் ஃபார்ம்ல வரீங்க, ஆனா நீங்க என்ன செய்கை பண்ணாலும் அதுல வந்து எதிர்பார்ப்பெல்லாம் இருக்காது. Therefore your appearance or birth in this world has no other cause than your pleasure potency. அதனால நீங்க வந்து ஒரு காரியம் முடிக்கணும்னு சொல்லிட்டு தான் நீங்க வரீங்க. ஒரு பிளஷர், உங்க ஆனந்தத்தினால நீங்க இங்க அவதரித்து நீங்க அதை முடிக்கிறதுக்கு தான் வரீங்களே தவிர எங்களை மாதிரி வந்து இந்த வேலை பண்ணா இது கிடைக்கும் அந்த மாதிரி எதிர்பார்ப்போட நீங்க இந்த உலகத்துக்கு வரவில்லை. Similarly the living entities who are part of you, நம்ம எல்லாருமே சிமிலர்லி யாரெல்லாம் லிவிங் என்டிட்டிஸ் எல்லாருமே பகவானுடைய அங்கங்கள் தான். அவளும் எப்படி have no cause of miseries like birth. அவங்களுக்கு வந்து எப்படி பர்த், டெத், ஓல்டேஜ் அந்த மாதிரி இது வராது. என்னது அந்த கஷ்டத்துல துக்கத்துல வரக்கூடாது. except when these living entities are conducted by your external energy. உங்களுடைய எக்ஸ்டர்னல் எனர்ஜி என்னது? மாயா. அந்த மாயால கிளச்சஸ்ல இல்லாம இருந்தா அவங்களும் உங்களை மாதிரி அந்த பர்த், டெத் இதுல வந்து வரமாட்டாங்க. ஆனா என்ன பண்றோம்? நம்ம மாயால சிக்கிக்கிறதுனால நம்ம திரும்பி இந்த பர்த், டெத், ஓல்டேஜ், வியாதி இதெல்லாம் வந்து நம்ம சிக்கின்னு இருக்கோம். ஏன்னா நம்ம இல்லாட்டா நமக்கு வந்து பகவானோட இவ்வளவு குவாலிட்டி நம்ம கிட்ட இருக்கு. நமக்கு இந்த மாதிரி சிக்கல்ல விழ வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளும் வந்து பகவானுக்கு சம்பந்தப்படாம அவர் இருக்காரு, குணங்களும் சம்பந்தப்படாம அதுபோல நம்மளும் இருக்கலாம். நம்ம கிட்ட இருக்கு அந்த என்னது சுத்த சத்த நிலைக்கு போறதுக்குள்ள தகுதி இருக்கு. ஆனா நம்ம வந்து ஒரு மாயாதேவியில கிளச்சஸ்ல இருக்கோம். நம்மளே விட்டு கொடுக்குறோம். இல்ல வேண்டாம், பக்தி எல்லாம் அப்புறம் பார்க்கலாம், இப்ப என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கிளிட்டர்ஸ் ஆர் நாட் கோல்டு இங்கிலீஷ்ல சொல்வாளே, all that glitters are not good. அது மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோம்? ஓ இதெல்லாம் நன்னா இருக்கு, ஒரு பெரிய வீடு வாங்கினா நன்னா இருக்கு, கார் வாங்கினா. மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல. என்ன மாதாஜி? அதுக்கு அர்த்தம் மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல. மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல. கரெக்ட். சோ அந்த மாதிரி பட் நம்ம வந்து பௌதிக உலகத்துல இருக்கோம். நம்ம அந்த கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனாலதான் நமக்கு வந்து வெளியில வர முடியாது. அது என்னது? அந்த மாயாதேவியும் அவருடைய எக்ஸ்டர்னல் எனர்ஜி தான். செகண்ட் லாஸ்ட் மாதாஜி நீங்க படிங்க. ஜெயஸ்ரீ ராஜன்ய விப்ர விபுதேஷு கிருதாவதாரஹ வம்பாஷின ஸ்ரீபுவனம் ச யாதானுநேஷ பாரம் புவோஹர யதூத்ம வந்தனம் தே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Supreme Controller, your Lordship previously accepted incarnation as a fish. நீங்க வந்து முதல்ல என்ன அவதாரம் எடுத்தீங்க? ஃபிஷ். ஒரு மீன் அவதாரம் எடுத்தீங்க. அப்புறம் வந்து ஒரு ஹார்ஸ்,
ஐ திங்க் உச்சைஸ்வரஷா இருக்கும், தெரியல. ஹார்ஸ் அவதாரம் இல்ல ஹார்ஸ் அவதாரம் இது இல்லையா, மறந்து போயிட்டேனே. ஹார்ஸ் என்ன அவதாரம் வந்து மறந்து போயிட்டு, ஐ திங்க் அடுத்தது அது வருதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் டாட்டாய்ஸ் ஆமை அவதாரம், ஆமை என்னது வர மத்ய கூர்ம அவதாரம், இது ஹார்ஸோட மறந்து போயிடுது. நரசிம்ம அவதாரம், அப்புறம் இது போர் அப்படின்னா என்னது பன்றி அவதாரம், ஸ்வான் தெரியவே தெரியாது, வாத்து தானே ஸ்வான்னா வாத்து. அப்புறம் ஸ்ரீராமச்சந்திரா வரார், பரசுராமரா வரார். அன்னம் அதான் அன்னம். லாஸ்ட் டைம் நான் வேற வச்சேன், பட் அண்ணா அவதாரம் என்ன எனக்கு தெரியாது. ஐ டோன்ட் நோ. ஹார்ஸுக்கு ஒரு பேர் உண்டு இங்க நிக்கிறது, ஸ்வான் எனக்கு கேட்டது கிடையாது. பரசுராமரா வரார். இல்லை அது அவதாரம் இல்லை, அது ஒரு ஹார்ஸ் இருக்கு, வெள்ளை குதிரை, அது வந்து ஹார்ஸ், அதுக்கு பேரு உச்சைஸ்வரஸ். அது உச்சைஸ்வரஸா நான் இருக்கேன் அப்படிங்கிறார். மேபி அதுதான் அஸ்வமேதா யாகம். அஸ்வனா ஹார்ஸ் தான், அஸ்வனாலே ஹார்ஸ் தான். பட் வேற ஏதோ ஒரு பேரு தெரியாது. ஐ நாட் வெரி ஷூர். அந்த கலியுகத்துல வர்றதுதான் சொல்றாங்களே மாதாஜி, ஆர்ட்ஸ் வருதுன்னா. என்னது மாதாஜி? ஆர்ட்ஸ் வந்து கலியுகத்துலதான் வருது அப்படின்னு சொல்றாங்க. இல்ல கல்கி அந்த ஹார்ஸ் மேல வரா, அது வேற மாதாஜி, அது வேற. இந்த ஹார்ஸ் என்னது பாக்கலாம், we will think over. நிறைய விஷயங்கள் தெரியறது இல்ல மாதாஜி, எழுதுறாங்க. இது பிரபுபாதா தான் எழுதியிருக்கார், நமக்கு அவ்வளவு நாலேஜ் கிடையாது. கொஞ்சம் நாலேஜ் இருக்கு, அப்ப அதை பத்தி படிக்கலாம். இப்ப ஸ்வான்லாம் இது என்னது அன்ன பறவையில அவர் வந்திருக்காருன்னா ஐ திங்க் பரமஹம்சரா வந்து அந்த மாதிரி ஒரு இதா இருக்கலாம். பரமஹம்சருக்கு தானே நம்ம லாஸ்ட் டைம் இதுதான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தோம். பரமஹம்சர்னா ஸ்வான். ஓகே, ராமச்சந்திரா வரார், பரசுராமரா வரார், அண்ட் அமங் த டெமிகாட்ஸ் வாமன தேவரா வரார் டு ப்ரொடெக்ட் தி என்டையர் வேர்ல்ட் பை யுவர் மெர்சி. வாமனுக்குள்ள பிராமணன் வந்து எல்லாத்தையும் வந்து அந்த பலி மகாராஜுக்கு மேல இது காலை வச்சு எல்லாரையும் காப்பாத்துறோம். So அதே போல no please protect us again by you, திரும்பி எங்களை காப்பாத்துங்க by your mercy, by diminishing the disturbances in the world. இந்த உலகத்துல என்னெல்லாமோ டிஸ்டர்பன்ஸ் நடக்கிறது, என்னெல்லாமோ அழிஞ்சு அரக்கர்கள் எல்லாம் இருக்காங்க. இப்பெல்லாம் அரக்கன்னா வேற உலகத்துல இருந்து வரணும்னு இல்லை, நமக்குள்ளேயே இருக்க அரக்கர்கள். கலியுகத்துல அதான் நாமளே அரக்கர்கள் தான், நாமளே தெய்வீக குவாலிட்டிஸ் இருக்கு, நம்மகிட்டயே இந்த அசுர குவாலிட்டிஸ் இருக்கு. அதை தான் ஒழிச்சுக்கணும். நம்மளே பொறாமை, கோபம், இதெல்லாமே நம்ம வந்து அசுர குவாலிட்டிஸ், இதெல்லாம் அழிக்கிறதுக்கு தான் பகவான் வந்து திரும்பி கல்கி அவதாரத்துக்கு வரப்போறார். Oh Krishna, best of the years, we respectfully offer our obeisances and நான் வந்து மரியாதைக்குரிய வணக்கத்தை செலுத்துகிறேன். எஸ், லாஸ்ட் ஒன் நிவேதிதா மாதாஜி படி. நிவேதிதா மாதாஜி இருக்கேடா? ருக்மிணி மாதாஜி படி. திஷ்டயாம் யாம்ப தேச குஷி கதஹ பர அம்சேன சாசம் பகவான் பவாய நக உத்பயம் போஜ பதே மமூச்சோர் போக்தா யதுநாம் பவிதா தவத் மஜக. Yes, Hare Krishna. Oh Mother Devaki, by your good fortune and ours, the Supreme Personality of Godhead himself, with all his plenary portions such as Baladeva, he is now within your womb. Devaki சொல்றாங்க, இவங்க எல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய நல்ல இது எண்ணங்கள், நல்ல உங்களுக்கு ஒரு நல்ல அறிகுறி, நல்ல ஃபார்ச்சூன் என்னது சொல்லலாம், நல்லது நடக்க போகுது. என்ன ஏன்னா பகவானே உங்க இதுல கர்ப்பத்துல வந்து அவதரிக்க போறார். லைக் பலதேவர் பலராமர் அவதரிக்கிறா போல, இஸ் நவ் வித் இன் யுவர் ஹோம், such as Balaramar, who is now within your home. Therefore you need not fear Kamsa. அதனால கம்சனை வந்து நீங்க வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அவர் வந்து எல்லாம் கொண்டுவார். Who has decided to be killed by the Lord. Your eternal self Krishna will be the protector of the entire Yadu dynasty. அவர் தான் வந்து ஃபுல் யது டைனாஸ்டியை காப்பாற்ற போறார், கம்சனை கொல்ல போறார். இது ஆயிடுச்சு. இப்ப இந்த அத்தியாயம் 10 ஆல்ரெடி ஸ்கந்தம் 10ல தான் இருக்கும். அத்தியாயம் 10 வந்து யமல அர்ஜுன மரங்களின் விடுதலை. இது இன்னும் ஒரு 15-20 இருக்கும் நினைக்கிறேன், ஐ டோன்ட் நோ, 10-12 இருக்கும். இது வந்து நம்ம வந்து அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். நான் நினைச்சேன் இது முடிஞ்சிடும் நினைச்சேன், அதனால தான் போட்டேன். பட் எல்லாரும் படிக்கும்போது கொஞ்சம் லேட் ஆகுது. நெக்ஸ்ட் டைம் இன்னும் கம்மி பண்றேன். இங்க போச்சு, ஸ்டாப்.